நாம நேற்று 18 ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம். ஸோ இந்த 18 ஸ்லோகத்திலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சம்மரி. எஸ்டர்டே ரொம்ப டயர்டா இருந்தேன், எனக்கு ஒன்றுமே முடியாம எனர்ஜியே இல்லாமல் இருந்தேன். டுடே அட்லீஸ்ட் ஓகே, டிராவல் பண்ணி வந்ததுனால. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சாக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदण्डिकं। हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरंगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள். நேத்து நாம பார்த்தது ஃபர்ஸ்ட் 6 ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய இருமனத்துக்கு சம்பந்தப்பட்ட ஸ்லோகங்கள். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா போர் புரியாததுக்கான காரணங்கள் எல்லாமே சொல்லிட்டு வர்றதுனால டிசிஷன் எடுக்க முடியாத அவர் வந்து 7வது ஸ்லோகம் வரும்பொழுது பகவானுடைய பாதங்களுக்கு சரணடைகின்றார் அர்ஜுனர். ஸோ எனக்கு எது நன்மை என்பதை வந்து நீங்க தான் சொல்லணும், உன்னிடம் புகலிடம் புகுந்த சீடன் நான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அர்ஜுனர் வந்து சொல்வார். ஸோ கார்பண்ய தோஷோ பகத் சுபாவக சுப்ரச்சாமி அந்த ஸ்லோகத்துல தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹி வில் பிகம் எ டிசைபிள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு சிஷ்யனாக வந்து பகவானின் பாதங்களில் வந்து அர்ஜுனர் வந்து சரணாகதி அடைகின்றார். பகவானும் பாத்தீங்கன்னாக்கா அவரை ஏற்றுக்கொண்டு பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னாக்கா சீரியஸ் டாக். ஸோ நீ யார் என்பதையே அவருக்கு தெரியறதில்லை இல்லையா. உடல் ரீதியான ஐடென்டிஃபிகேஷன்ல தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் வந்து பேசிக்கொண்டிருப்பார். ஆன்ம ரூபத்தை பற்றி அவருக்கு அந்த ஞானத்தை அவருக்கு அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து விளக்குகின்றார். நாம யாரு, உடல் அல்ல, நாம ஒரு ஆன்மா. இந்த ஆன்மாவுடைய இயல்புகள் எல்லாமே வந்து சொல்ல ஆரம்பிக்கின்றார். அதனுடைய கண்டினியூஷன் தான் இப்ப நாம வந்து பார்க்க போகின்றோம். ஏனாம் வேட்டி ஹந்தராம் யஷ்சைனம் மன்யதே ஹதம் உபௌ தௌ நாவிஜானீது நாயம் ஹந்தி நாஹன்யதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா யார் he who thinks that the living entity is the slayer, அதாவது நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா கொல்பவர் and he is slain, கொல்லப்படுபவன் does not understand anything. அவருக்கு வந்து யார் ஒருவர் வந்து கொல்லுதல் அல்லது கொல்லப்படுதல் அப்படிங்கிற அந்த ஞானம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது ஞானம் கிடையாது அது. ஸோ அப்படி ஒருத்தருடைய தாட் ப்ராசஸ் தட் இஸ் த வே ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். அந்த விதத்தில் யார் புரிந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு உண்மையான ஞானம் என்பது தெரிவதில்லை அப்படிங்கிறது வந்து நம்ம ஒன் ஹூ அண்டர்ஸ்டாண்ட்ஸ் தட் த செல்ஃப் ஸ்லேஸ் ஆர் நாட் ஆர் இஸ் ஸ்லேன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து இந்த ஆத்மா வந்து கொல்லப்படுவதும் இல்லை, நாம் ஆத்மாவை கொல்லுவதும் கிடையாது அப்படிங்கிற ஒரு ஞானத்தை யார் ஒருத்தர் புரிந்து கொள்கிறார்களோ அவர்களே உண்மையான ஞானத்தை புரிந்தவர்கள் ஆகின்றார்கள். அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன் ஹூ நோஸ். ஹந்தாராம் கில்லர், அதாவது பாத்தீங்கன்னா ஹந்தராம் அப்படின்றவனா அதாவது கொல்பவன். அப்புறம் வந்து எனிவன், ஏன்னா மன்யத்தே ஹந்தம் கில்டு கொல்லப்படுதல். ஸோ அவங்க விஜ்ஞானிதா, அதாவது பாத்தீங்கன்னா விஜ்ஞானம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஞானம். ஸோ அதாவது இந்த ஞானத்தை யார் ஒருவர் புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் தான் உண்மையான ஞானத்தை கண்டவர்கள் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துல வந்து பகவான் நமக்கு சொல்கின்றார். ஸோ மேலும் இந்த ஆத்மா இந்த உடலோட வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கூடிக்கொண்டுள்ளது, இந்த உடல்ல இந்த கூட்டுல வந்து கூடிக்கொண்டுள்ளது. எம்பாடிட் என்றாலே இட் ஹஸ் பீன் அதாவது உள்ளுக்குள்ள வந்து போயிருக்கிறது வந்து இந்த ஆத்மா என்பது நம்ம தெரிந்து கொள்ளணும். இட் இஸ் நாட் கிரியேட்டட். ஆன்மாவை வந்து இங்க எங்கேயுமே நம்ம கிரியேட் பண்றது இல்லை. பகவான் ஒருத்தர் தான் வந்து ஹி ஹஸ் பின் செல்ஃப். அவரே வந்து பாத்தீங்கன்னா அனாதி காலத்திலிருந்து இருந்தவர். அவர் ஒருவரை தவிர மீத எல்லாமே வந்து சிருஷ்டிக்கப்பட்ட ஒன்றுதான் அவரால். ஸோ நாம எல்லாரும் கூட அவருடைய சிருஷ்டியிலிருந்து வந்தவங்க தான். ஸோ இந்த
ஆத்மா இந்த உடலோட இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் ஹர்ட் பை when an embodied living entity is hurt by the fertile weapons, அதாவது பார்த்தீங்கன்னா கொடூரமான ஆயுதங்களால இந்த உடலை வந்து தாக்கப்படும் பொழுது it is said to be known that the living entity within the body is not killed. ஆத்மா வந்து என்னைக்குமே கொல்லப்படுவது கிடையாது, உடல் மாற்றுமே நம்ம வந்து கொள்கின்றோம். The spirit soul is so small that it is impossible to kill by him by any materialistic weapon. இல்லையா? ரொம்ப அணுவை விட சின்னதா இருக்கக்கூடிய ஒரு ஆத்மாவை நாம் எப்படி கொல்ல முடியும்? கண்டிப்பாக முடியாது. அது இந்த உடல் முழுவதுமே பரவி இருக்கின்றது. எவ்வாறு ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சத்தை முழுவதுமே பிரகாசப்படுத்துகின்றானோ அதே மாதிரிதான் இந்த ஆத்மாவும் இந்த உடல் முழுவதுமே பரவி இருக்கின்றது. சோ யாராவது கொல்லப்பட்டான் என்று சொன்னால் அது பாடிலி மர்டர் தானே தவிர ஆத்மாவை யாராலுமே கொல்ல முடியாது. மஹிம்சாயத் சர்வபூதானி நெவர் கமிட் வயலன்ஸ் ஆன் எனிவன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா வேதங்கள் பிரகாரம் கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம எப்பவுமே வயலன்ஸை வந்து என்னைக்குமே வந்து சப்போர்ட் பண்ணக்கூடாது. ஆனா எந்த இடத்துல நம்ம இந்த வயலன்ஸை யூஸ் பண்றோம்ன்றது ரொம்ப முக்கியம். ஒரு நாட்டினுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் பார்ட்டை வந்து ரட்சிப்பதற்கு கண்டிப்பாக போர் என்று வந்தால் அந்த இடத்துல வயலன்ஸ் கண்டிப்பாக உபயோகப்படுத்தப்படும். அது வந்து தர்மம் ஆகிறது. ஸோ அதர்மமான செயல்கள்ல நம்ம வந்து வயலன்ஸை வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதர்மமான இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா கொல்லுதல் என்னும் அந்த இதை வந்து நம்ம என்னைக்குமே உபயோகப்படுத்தக்கூடாது. கில்லிங் த பாடி ஆஃப் எனிவன் வித்தவுட் அத்தாரிட்டி. ஏன்னா இங்க வந்து போர் என்பது அத்தாரிட்டிவா நடக்கக்கூடியது ஒன்று இல்லையா? இப்ப நம்ம கூட இரு நாடுகளுக்கு மத்தியில போர் நடந்துட்டு இருக்குனாக்கா தத்தம் நாடுகளுடைய அந்த கமாண்டர் இன் சீஃப்னுடைய அப்ரூவல்ஸ் எல்லாமே கவர்மெண்ட்னுடைய அப்ரூவல்ஸ் வந்த பிறகுதான் ஒரு தாக்குதலே அவங்க வந்து தொடங்குவாங்க. வித்தவுட் த அப்ரூவல் ஆஃப் த கவர்மெண்ட் அங்க இருக்கக்கூடிய போர் படை வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த விதமான தாக்குதலிலும் ஈடுபட மாட்டார்கள். இது நமக்கு தெரிந்த ஒன்று. சோ பிகாஸ் அந்த மாதிரியான தாக்குதல் நாம கொல்லுதல் நார்மலா ஒரு உயிரை கொல்லுவது அப்படிங்கிறது என்னன்னாக்கா இட் இஸ் எ லோயர் வே ஆஃப் டூயிங் த ஆக்ஷன். ஸோ அது வந்து எப்பொழுதுமே வந்து ஒரு சட்டத்துக்கு வந்து சட்டத்தின் கீழ் அது வந்து அனுமதிக்கப்பட மாட்டாது. ஆனா போர் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. அதுல வந்து கண்டிப்பாக கொல்வது என்பது அதுதான் தட் இஸ் த இலக்கு, தட் இஸ் ஆஸ் பர் த தர்மம். ஸோ அதனால வந்து நம்ம கொல்லுதல் என்பதை வந்து இடத்திற்கு தகுந்த பல விம்சிக்கலி வி ஷுட் யூஸ் இட் விம்சிக்கலி. எந்த சூழ்நிலையில நாம் இதை செய்யறோமோ அதற்கேற்ற மாதிரி தான் நம்ம இதை உபயோகப்படுத்தணும்ன்றது தான் இந்த பர்பட்ல உடைய மீனிங். கில்லிங் த பாடி ஆஃப் எனிவன் வித்தவுட் அத்தாரிட்டி இஸ் அப்டமினல், அதாவது வெரி லோ லெவல் அண்ட் பனிஷபிள். அது தண்டனைக்கு உட்பட்டது. இப்ப நாம கூட பாத்தீங்கன்னாக்கா கொள்ளை எல்லாம் நடக்கிறது. லா அண்ட் ஆர்டர்ல எடுத்துட்டு போயிட்டு அவங்கள வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜெயில போடுறாங்க. அங்கேயும் ஜட்ஜு வந்து தீர்மானம் கொடுக்கிறார். ஒருத்தரை கொன்னவனுக்கு அவனுக்கு கூட தூக்கு தண்டனையை வந்து கொடுக்குறாங்க. சோ அவன் மேலும் வந்து நரகத்துக்கு போய் அந்த தண்டனை அனுபவிக்க தேவையே இல்லை. அவன் இங்கேயே அந்த தண்டனையை அனுபவித்து செல்கின்றான் அப்படிங்கிற அந்த இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஞா ஜாயத்தே மிரியதே வா கதாச்சின் நாயம் பூத்வா பவிதவான பூயஹ அஜோ நித்ய சாஸ்வதோ அயம் புராணோ நா ஹன்யதே ஹன்யமான ஷரீரே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃபார் த சோல் தர் இஸ் நெவர் பர்த் ஆர் டெத். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆத்மாவுக்கு பிறப்பு இறப்பு என்பது கிடையாது. நார் ஹேவிங் ஒன்ஸ் பீன் டஸ் நாட் எவர் சீஸ் டு பி. ஒரு முறை இருந்து இல்லாமல் போனதும் கிடையாது. ஹி இஸ் அன்பார்ன், அவர் பிறப்பற்றவன், நித்தியமானவன், எவர் எக்ஸிஸ்டிங், எல்லா காலங்களிலுமே நிலைத்திருப்பவன், அண்டையிங், இறப்பற்றவன், அண்ட் பிரிமீவல், தட் இஸ் த முதன்மையானவன். ஹி இஸ் நாட் ஸ்லேன் when the body is slain. அவன் கொல்லப்படுவது கிடையாது உடல் கொல்லப்படும் பொழுது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துல. ஹன்யமான ஷரீரே, அதாவது பாத்தீங்கன்னாக்கா சரீரம் மாத்திரம்தான் கொல்லப்படுகின்றது, ஆன்மா என்றுமே கொல்லப்படுவது கிடையாது. ரொம்ப அழகான ஸ்லோகம் இது. ஸோ குவாலிட்டேட்டிவ்லி அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பண்பால அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு இயல்பினால நம்மளுடைய இந்த சிறிய ஆத்மாவும் பகவானுடைய அந்த பரமாத்மாவும் சமம் பேஸ்ட் ஆன் த குவாலிட்டிஸ். ஆனா குவான்டிட்டி வைஸ் பாத்தீங்கன்னாக்கா நாம எல்லாருமே ஒரு சின்ன பொறி மாதிரிதான். ஆனா அவர் பாத்தீங்கன்னாக்கா உலகளாவிய அந்த விஸ்வரூபத்தையும் நம்ம வந்து படிச்சிருக்கோம் இல்லையா? அவருடைய வைபவங்களுக்கு எல்லையே கிடையாது, அவருடைய ஆற்றல்களுக்கு எல்லையே கிடையாது அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கோம். ஸ்மால் அட்டாமிக் ஃபிராக்மெண்டல் பார்ட் ஆஃப் சுப்ரீம் ஸ்பிரிட் இஸ் ஒன் வித் த சுப்ரீம்.
அதாவது பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே இந்த ஆத்ம ரூபத்துல பகவானுடைய அந்த பரமாத்மா ரூபம், அதாவது பாத்தீங்கன்னா அந்த இயல்புகள் இந்த ஆத்மாவுக்கும் உண்டு. எப்படி பரமாத்மா வந்து நித்தியமானாரோ அதே மாதிரிதான் இந்த ஜீவாத்மாவும் நித்தியமானது குவாலிட்டி வைஸ்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். he undergoes changes like the body. அதாவது இந்த ஆத்மா பாத்தீங்கன்னாக்கா ஓர் உடலை விட்டு இன்னொரு உடலுக்கு சென்று கொண்டே இருக்கும். sometimes the soul is called as the steady or kutastha அப்படின்னாக்கா ஸ்திரமாக இருத்தல். it takes its birth in the mother's womb. அதாவது தாயினுடைய கருவில வந்து ஜனிக்கின்றது. அந்த கருவிலே சில காலம் இருந்து அதுக்கப்புறம் வந்து பிறந்த பிறகு சில காலம் வளர்ந்து அதுக்கப்புறம் தன்னுடைய பிள்ளைகள் ப்ரொடியூசஸ் சம் எஃபெக்ட்ஸ், அதாவது நம்மளுடைய ஜெனரேஷன் நம்மளும் வந்து திருமணமாகி நம்ம பிள்ளைகளை நாம வந்து ஈன்றெடுக்கின்றோம். கிராஜுவலி ட்விண்டல்ஸ், அதாவது அதுக்கப்புறம் நாமளும் வந்து பாத்தீங்கன்னாக்கா வயோதிகத்திற்கு அடைகின்றோம். கடைசியில வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உடலை விட்டு செல்வதற்கான வழியும், அதாவது இறப்பும் வந்து நம்மளை வந்து ஆட்கொள்கின்றது. சோ இது வந்து இந்த 6 நிலைகளை வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம இந்த உலகத்துல எடுத்துட்டு போறோம். எனிதிங் விச் ஹஸ் பர்த் ஹஸ் ஆல்சோ டெத். இது நம்ம தெரிஞ்சுக்கணும். நமக்கு மேல இறப்பு என்பது எப்பயுமே நம்ம தலைமையில நின்றுதான் இருக்கு. எப்ப நாம இறப்போன்றது நமக்கு தெரியாது, ஆனா கண்டிப்பாக இறப்போம் என்பது மட்டும் நமக்கு தெரியும். சோ அப்படிப்பட்ட இறப்பை நாம வந்து புரிஞ்சுண்டு அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய பக்குவத்தை நாம வந்து ஏத்துக்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒன்று. சில பேருக்கு ஃபியர் இருக்கும் இறப்பை ஏற்றுக்கொள்வதற்கு. அது அஞ்ஞானத்தில இருக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு குவாலிட்டி ஆக்சுவலி. ஆனா ஞானத்தை உணர்ந்தவர்கள் பிறப்பு என்று ஒன்றிருந்தால் இறப்பு என்று ஒன்று உண்டு என்ற அந்த ஞானத்தை யார் ஒருத்தர் புரிஞ்சுட்டு இருக்காங்களோ அவங்க கண்டிப்பாக இறப்பிற்கு வந்து பயப்படவே மாட்டார்கள். பிகாஸ் த சோல் ஹாஸ் நோ பர்த். பிறப்பற்றவன் ஆத்மா என்பவன் பிறப்பற்றவன். அண்ட் தேர்ஃபோர் he has no past or present ஃபியூச்சர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா முன்னாடி இருந்து இப்போ இல்லாம போறதுக்கான சான்சஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. அவன் எப்பயும் சதாசர்வ காலமும் வாழ்ந்து கொண்டேதான் இருக்கின்றான். he is eternal, ever existing and primeval. முதன்மையானவன், எல்லா காலங்களிலும் இருக்கின்றான், அவன் நித்தியமானவன் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். வெறும் உடல் மட்டும்தான் அவன் வந்து மாத்திண்டே இருக்கானே வழி. எப்படி நாம டெய்லி எழுந்து குளிச்சுட்டு வேறு ஒரு உடையை நாம தரிக்கின்றோமோ அதே மாதிரிதான் இந்த ஆத்மாவும் இந்த உடலை விட்டு சென்ற பிறகு வேறு ஒரு உடலை வந்து தரிக்கின்றது. இது நடந்துட்டே இருக்கக்கூடிய ஒரு ப்ரொசீஜர். the changes of the body do not affect the soul. ஆத்மாவை வந்து எந்த ஒரு சேஞ்சஸ்லுமே வராது. only the shuttle body, அந்த அதாவது பாத்தீங்கன்னா புலன்கள், மனது, இந்த இன்டெலிஜென்ஸ், அது செய்த கர்மங்கள், அதுல இருக்கக்கூடிய பெண்டிங் உணர்வுகள் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு உடலுக்கு சுமந்து செல்கின்றது. அது தவிர்த்து ஆத்மா பாத்தீங்கன்னாக்கா ஆத்மாவில எந்த சேஞ்சஸும் இருக்காது. சோ கதா உபனிஷத்துலயும் பாத்தீங்கன்னாக்கா நா ஜாயத்தே மிரியத்தே வா விபம்ஷின் நாயம் குதஷ்சின் நா விபூஹ கஷ்டித் அஜோ நித்ய சாஸ்வதோ அயம் புராணோ நா ஹன்யத்தே ஹன்யமான ஷரீரே. இது கூட கதா உபனிஷத்துல. விபஷ்சித் அப்படின்னாக்கா படித்தவர்கள், இந்த ஞானத்தை உணர்ந்தவர்கள் அப்படிங்கிறவங்களுக்கு தான் அந்த மீனிங் ஆக்சுவலி. ஸோ இந்த பகவத்கீதையில பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று இந்த ஸ்லோகத்தின் பிரகாரம், ஞானத்தை உணர்ந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இறப்பிற்கு என்றைக்குமே வந்து அவர்கள் அஞ்சுவது கிடையாது. இட் இஸ் அ பார்ட் ஆஃப் த லைஃப் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து உணர்வார்கள். the soul is full of knowledge. அதாவது பாத்தீங்கன்னா ஆத்மா பாத்தீங்கன்னாக்கா ஆத்ம ஞானம் வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம இந்த உடல்ல தங்கி இருக்கும் பொழுது அதை புரிந்து கொள்கின்றோம். எதுக்கு சோ இந்த உடலுக்கு என்னதான் மகத்துவம், எதுக்கு இந்த உடல் வந்து பிறக்கின்றது, வளர்கின்றது, சில காலம் இருக்கின்றது, அதுக்கப்புறம் அழிவுறுகின்றது இல்லையா? சோ இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உடலுக்கு மகத்துவம் என்ன அப்படிங்கறது வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். ஆத்மா இந்த உடல்ல வந்து குடிக்கொண்ட பிறகுதான் அந்த மேன்மை, அதாவது இந்த உடல்ல இருக்கும் பொழுதுதான் அது நன்னிலையை அடைய முடியும். இந்த உடலை விட்டு சென்ற பிறகு மீண்டும் ஒரு உடலை ஏற்காத வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா எந்த விதமான சேஞ்சஸுமே இருக்காது. எங்க நம்ம அதை விட்டு சென்றோமோ அந்த இடத்திலேயே தான் நிற்கும் அந்த ஆத்மா. அதனாலதான் வந்து அதாவது அந்த ஷட்டில் பாடியில எந்த சேஞ்சஸுமே இருக்காது. சோ ஒன்ஸ் இன்னொரு உடலை தரிக்கும் பொழுதுதான் பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆன்மாவில வந்து பாத்தீங்கன்னாக்கா நன்னிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சோ அதுக்கு தான் இந்த உடல் வந்து தேவை அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். the soul is full of knowledge. நீங்க எல்லாரும் மியூட் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அன்மியூட் பண்ணாதீங்க. ஸோ ஐ லீவ் இட் டு யூ. எல்லாருக்கும் உங்களுக்கே விட்டுருக்கேன் நான். ஸோ ஐ டோன்ட் வாண்ட் டு
க்ளோஸ் பண்ண வேண்டான்ட்டு. ஸோ டோன்ட் அன்மியூட். இஃப் யூ வாண்ட் டு ஹாவ் எமர்ஜென்சி ஸ்பீச், உங்கள் ஃபேமிலியோட ஏதாவது எமர்ஜென்சி பேசணுன்னாக்கா மியூட்லேயே இருந்துட்டு நீங்கள் ஜஸ்ட் யூ கேன் ஆன்சர். ஸோ பேக்ரவுண்ட் நாய்ஸ் வந்து ரெக்கார்டிங்ல போறதுனால உங்களுக்கே நீங்க இன்னொரு வாட்டி நீங்க பார்க்கணும்னு நினைச்சா கூட இது வந்து அந்த நாய்ஸோட தான் நீங்க கேட்கணும். ஸோ கான்சியஸ்னஸ், எப்படி ஆன்மாவை நாம உணர்வது, ஸோ இந்த உடல்ல ஆன்மா இருக்கு அப்படிங்கிறது வந்து எப்படி நாம தெரிந்து கொள்வது அப்படின்னாக்கா, கான்சியஸ்னஸ் உணர்ச்சி தான் ஆத்மா இருக்கின்றது என்பதற்கான ஒரு அறிகுறி. ஸோ அதனால வந்து ஆன்மா வந்து இந்த உடல்ல இருக்கிற வரைக்கும் நமக்கு உணர்ச்சி உண்டு. ஈவன் கோமா ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க கூட பாத்தீங்கன்னாக்கா எத்தனையோ ஆண்டுகள் படுத்துன்னு இருக்காங்க. ஆனா அவர்களுடைய உடல்ல வந்து அந்த உணர்ச்சி இருப்பது, அதாவது நம்மளால அவங்கள அசைக்க முடியும். ஸோ அந்த இதுல எல்லாமே அவங்க அந்த பேச முடியாது, அவங்க எந்த லோகத்துல இருக்காங்கன்றது நமக்கு தெரியாது. ஆனா அந்த அசைதல் என்பது அவங்க கிட்ட நடந்துட்டு தான் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த அது வந்து பாத்தீங்கன்னா தட் ஒன்லி ரெப்ரசன்ட்ஸ், அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த உணர்வு தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் a symptom. ஆன்மா இருக்கிறது என்றதுக்கான அறிகுறி வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த உணர்வு தான். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா this consciousness of the soul is however different from the consciousness of the supreme. ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா he knows all. நம்மளுடைய கான்சியஸ்னஸ்க்கும் பகவானுடைய கான்சியஸ்னஸ்க்கும் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம் என்னன்னாக்கா, நமக்கு இந்த உடல்ல இருக்கிற பொழுது என்ன நடந்ததோ அது மட்டும்தான் நமக்கு நினைவில் இருக்கும். இந்த உடலை விட்டு சென்ற பிறகு வேறு ஒரு உடலை தரித்தால் இதற்கு முன்ன நம்ம எந்த உடல்ல இருந்தோம், அந்த உணர்வுகள் என்ன இருந்ததுன்னா நமக்கு ஞாபகமே இருக்காது. ஆனா அந்த ஆக்ஷன்ஸ் எல்லாமே இங்க அனுபவிக்கிறது எல்லாமே நல்லது கெட்டது எல்லாமே நம்ம அனுபவிக்கிறோம்னாக்கா, நாம் என்ன செய்தோமோ அதனுடைய பலன்களை தான் நம்ம இங்க அனுபவிக்கின்றோம். ஆனா என்ன நடந்தது முன்னாடி என்ற அந்த ஞானம் வந்து நமக்கு இருக்காது. ஆனா பகவானுக்கு முன்னாடி என்ன நடந்தது, இப்ப என்ன நடக்கிறது, இனிமே என்ன நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே அவருக்கு தெரியும். ஏன்னா அவருடைய ஆன்மாவும் உடலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நித்தியமானது, எட்டர்னல் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். 2 kinds of souls. மைன்யூட் பார்ட்டிகல் பாத்தீங்கன்னாக்கா அணு ஆத்மா. சோ அதுக்கப்புறம் சூப்பர் சோல் வந்து பாத்தீங்கன்னாக்கா விபு ஆத்மா. பேக்ரவுண்ட் நாய்ஸ். பண்ணிட்டேன். யாருக்காவது பேசணும்னா நம்ம செஷன் எண்ட்ல பேசிக்கலாம். ஐ ஹவ் மியூட்டட் ஆல், என்ன டிஸ்டர்பன்ஸ் வரதுனால. சோ மைன்யூட் பார்ட்டிகல் அணு ஆத்மா, நாம் எல்லாருமே அணு ஆத்மா. பகவான் வந்து விபு ஆத்மா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அளவிட முடியாத அளவுக்கு இருக்கக்கூடியவர் தான் வந்து நம்ம வந்து அவருடைய எல்லை எங்கே தொடங்கி எங்கே முடிகிறது, அதனுடைய சென்டர் எதுவுமே நம்மளால வந்து புரிந்து கொள்ள முடியாது. அவருடைய வைபவங்களே வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லையற்றவை அப்படிங்கறது வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். கதா உபநிஷத்திலும் பாத்தீங்கன்னாக்கா இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அனோர் அணியான் மகதோ மஹியான் ஆத்மா ஆத்மாஷ்ய ஜான் ஜன்த்யோர் நித்யோ குஹாயம் தம் அக்ருதஹ பஷ்யத் விதோ சோகா தாத்துஹ பிரசாதான் மஹிமான் ஆத்மனஹ. கதா உபநிஷத்துல இது சொல்லியிருக்காங்க. என்ன மீனிங்? பரமாத்மாவும் இந்த ஜீவாத்மாவும் எப்படின்னாக்கா ஒரு இந்த உடல் என்னும் இந்த மரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா சேம் ட்ரீ ஆஃப் த பாடி, இருவருமே இருக்காங்க. வித்தின் த சேம் ஹார்ட் ஆஃப் லிவிங் பீயிங். இந்த உடல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் இருக்காங்க. ஒன்லி ஒன் ஹூ ஹஸ் பிகம் ஃப்ரீ ஃப்ரம் ஆல் மெட்டீரியல் டிசையர்ஸ் அண்ட் லெமெண்டேஷன். அதாவது பாத்தீங்கன்னா யார் ஒருவர் இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட அந்த விளைவுகள் இருந்தும் சரி, அதுல அந்த பற்றுதல் இருந்தும் யார் ஒருவர் வெளியே வந்திருக்காங்களோ, அண்ட் ஸோ அந்த விளைவுகளால வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து மனது வந்து பாத்தீங்கன்னாக்கா சங்கடப்படும் இல்லைன்னா திருப்திப்படும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு உணர்வுகள் கூட இல்லாமல் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாதப்போ அதுக்கு நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு எக்ஸ்பிரஷனும் நம்ம கண்டிப்பாக காட்ட மாட்டோம் இல்லையா? ஸோ இந்த பௌதிக இயற்கையோட நம்ம அட்டாச் பண்ணிட்டு இருக்கும் பொழுது மட்டும்தான் நம்மளால வந்து எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். ஸோ எனக்கு இது மேல பற்று இருந்ததுன்னாக்கா அது எனக்கு கிடைச்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், அது கிடைக்காம போனா நான் ரொம்ப வருத்தப்படுவேன். ஸோ இந்த எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட இதுல வந்து நம்ம லயித்து இருக்கும் பொழுது மட்டும்தான் நமக்கு அந்த உணர்வுகள் உண்டு. எப்ப நாம வந்து நம்மளுடைய டிட்டாச்மெண்ட் இந்த பௌதிக இயற்கை மேல வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், we will not be able to have that expression. அதாவது அதற்கான ஃபீலிங்ஸ் எதுவுமே நமக்கு இருக்காது. ஸோ பை த கிரேஸ் ஆஃப் சுப்ரீம் அண்டர்ஸ்டாண்ட் த க்ளோரிஸ் ஆஃப் த சோல். அதாவது பாத்தீங்கன்னாக்கா யார் ஒருவர்
இந்த பௌதீக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள்ல இருந்து டிட்டாச்மெண்ட் ஆறாங்களோ அவர்களால் மட்டுமே இந்த ஆன்ம ரூபத்தை பற்றி புரிந்து கொள்ள முடியும். அது யாருடைய கருணையால்? பகவானுடைய கருணையால் அவங்களுக்கு இந்த ஞானம் வந்து கிடைக்க பெறுவார்கள். சோ ஆத்ம ரூபத்தை காணவும் புரிந்து கொள்ளவும் ஒருவரால் முடியும் என்றால் அவர் வந்து பௌதிக இயற்கையில இருக்கக்கூடிய அனைத்து செயல்கள் மேலேயுமே வந்து அந்த பலன்கள் மேலே வந்து பற்றற்று இருந்தால் அவர்களுக்கு ஆட்டோமேட்டிக்கலி பார்த்தீங்கன்னாக்கா பகவானுடைய அருளால் இந்த ஜீவாத்மாவுடைய அந்த ரூபத்தை அவர்களால் புரிந்து கொள்ள முடியும், பார்க்கவும் முடியும். So next ஸ்லோகம் வந்து வேதா விநாசனாம் நித்யம் ஏனம் அஜம் அவ்யயம் கதம் ஷேப் கதம் ஷா புருஷ பார்த்தா கம் காயஹதி ஹந்தி கம். பார்த்தீங்கன்னாக்கா இங்க என்ன சொல்றாரு? how a person who knows that the soul is indestructible, unborn, eternal, immutable, kill anyone or cause anyone to kill. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா எப்படி வந்து இந்த ஆன்மா வந்து அழிவற்றது, பிறப்பற்றது, நித்தியமானது. மேலும் பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மாவை வந்து நாம வந்து இம்மியூட்டபிள், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அதை வந்து பகவான் மட்டும்தான் அவர் தான் கிரியேட் பண்ண முடியும். ஆன்ம ரூபத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா படைப்பது அவர் தான். நாம வந்து ஆன்மாவை வந்து கிரியேட் பண்ண முடியாது. ஆன்மாவை வந்து இன்டியூஸ் மட்டும்தான் பண்ண முடியும் இந்த உடல்ல. அதாவது பகவானுடைய அவர் தான் விதையளிக்கும் தந்தை அப்படிங்கிற அதை வந்து ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம். நம்மளால வந்து இன்னொரு ஆன்மாவை கிரியேட் பண்ண முடியாது. உடல் மாத்திரம்தான் இந்த ஸ்தூலமும் சூக்ஷ்மமும் இணைந்து பார்த்தீங்கன்னாக்கா உடல் வந்து உருவாகின்றது. அதுல ஆன்மாவை வந்து உள்ள கொடுக்கக்கூடிய அந்த திறன் வந்து பகவானுடைய கிருபையினால வருகின்றது. அதை தவிர்த்து நம்ம எதுவுமே நம்ம எங்க படைத்தல் கிடையாது. சோ அப்படி இருக்கும் பொழுது நாம ஒருத்தரை ஆன்மாவை கொல்லுகின்றோம், இல்லை நம்மள ஒருத்தர் நாம ஆன்ம ரூபத்துல நம்மள ஒருத்தர் கொள்கின்றார் அப்படிங்கறத வந்து எப்படி நாம அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் தான் இந்த ஸ்லோகத்துல சொல்றாரு. மனுஸ்மிதால பாத்தீங்கன்னாக்கா, அதாவது மனுஸ்மிருதி பாத்தீங்கன்னாக்கா, அதாவது நம்மளுடைய லா புக் ஆஃப் மேன்கைண்ட், மனித சமுதாயத்தினுடைய மனு எழுதின அந்த மனுஸ்மிருதியில பாத்தீங்கன்னாக்கா, இட் இஸ் சப்போர்ட்டட் த மர்டர் ஷுட் பி கண்டம் டு டெத். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு உடலை கொல்பவனை அவனையே கொல்லக்கூடிய அதுதான் அவனுக்கு பனிஷ்மெண்டா வந்து மனுஸ்மிருதியில வந்து சொல்லியிருக்கிறது. so that in next life he will not have to suffer for the great sin he has committed. so இங்கே மரண தண்டனை கொடுப்பது எதற்கென்றால் அவன் அடுத்த ஜென்மம் என்று இருந்தால் மீண்டும் அந்த மரணத்தை அவன் அந்த மாதிரி ஒரு சேம் அந்த மர்டர் அந்த சிச்சுவேஷன் அவன் ஃபேஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அதுக்கு தான் வந்து இந்த மனுஸ்மிருதியில வந்து சொல்லியிருக்கிறது என்னக்கா, இப்போ ஜட்ஜு கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கொலைகாரனுக்கு தூக்கு தண்டனை வந்து கொடுக்கின்றார், மரண தண்டனை கொடுக்கின்றார் என்றால் அதற்குரிய அவன் செய்த பாவ செயலுக்கு இங்கேயே அவனுக்கு வந்து தண்டனை என்பது கிடைக்கின்றது. சோ அதேதான் கிங்ஸ் பனிஷ்மெண்ட் ஆஃப் ஹேங்கிங் எ மர்டர் இஸ் ஆக்சுவலி பெனிஃபிஷியல். சோ அந்த உயிர் வாழிக்கு வந்து அடுத்த ஜென்மத்துல இந்த பாவத்துக்கான விளைவு வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்கேயே அவன் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு போறான். அதே மாதிரிதான் ஒரு சர்ஜிக்கல் ஆப்ரேஷன் இஸ் நாட் மென்ட் டு கில் த பேஷண்ட் பட் டு கியூர் த பேஷண்ட் ஆக்சுவலி. ஸோ ஒரு ஆப்ரேஷன் தியேட்டர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா டாக்டர் வந்து கத்தி எடுத்து கட் பண்றாருன்னா அந்த பேஷண்ட்டை வந்து கொல்றதுக்கு கிடையாது. ஸோ அவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மெடிசன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா கியூர் பண்றதுக்காக தான் வந்து சில ஆப்ரேஷன்ஸ் வந்து செய்கின்றோம் இல்லையா. அவர்களை வந்து காப்பாற்றுவதற்காக தான் இந்த ஆப்ரேஷன்ஸ் நடக்கிறது அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரிதான் நீ இங்க வந்து எழுந்து போர் புரியணும். இங்கே கொல்லப்படுவது எதனாலன்னா தர்மத்தை நீ நிலைநிறுத்தணும். இல்லைன்னாக்கா அதற்கான பாவங்கள் எல்லாம் நமக்கு தான் வந்து சேரும், உனக்கு தான் வந்து சேரும் அப்படிங்கறத வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறார் பகவான். வாஷாம்சி ஜீர்ணானி யதா விஹாய நவானி கிரஹணாதி நரோபராணி ததா ஷரீராணி விஹாய ஜீர்ணான் அஞ்ஞானி சம்யாதி நவானி தேஹி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா as a person puts on new garments, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு மனிதன் எப்படி புதிய ஆடைகளை வந்து அதாவது தரிக்கின்றானோ, கிவிங் அப் த ஓல்டு ஒன்ஸ், பழைய ஆடைகளை விடுத்து புதிய ஆடையை நாம் தரிக்கின்றோம். சிமிலர்லி ஆத்மாவும் இந்த it will accept new bodies by giving up the old and useless ones. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆத்மாவை வந்து தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இல்லாதப்போ வயோதிகம் இருக்கும் பொழுதுதான் பாத்தீங்கன்னாக்கா அப்ப நம்மளுடைய ஸ்ட்ரென்த் எல்லாமே போயிடுறது இல்லையா.
ஸோ அந்த சூழ்நிலையில வியாதியால பாதிக்கப்படும் பொழுது நம்மளால வந்து தாங்க முடியாது, அந்த பாரத்தை நம்மளால ஏற்க முடியாது. அப்பொழுதுதான் இந்த ஆன்மா இந்த உடலை விட்டு செல்கின்றது. அப்போ வேறொரு உடலை, புதிய உடலை அது வந்து ஏற்கின்றது. ஸோ இந்த பாடி வந்து மெட்டீரியலிஸ்டிக் பாடி, அது வந்து ஸ்பிரிச்சுவல் பாடி கிடையாது. இந்த உடல் வந்து, இந்த ஜட உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக உலகத்திற்கு சம்பந்தப்பட்டது. 13th சாப்டர்ல நம்ம வந்து அழகா படிச்சிருக்கோம். அந்த 24 பண்புகள் கலந்ததுதான் இந்த ஷரீரம் அப்படிங்கறத வந்து. சேஞ்ச் ஆஃப் பாடி பை த அட்டாமிக் இண்டிவிஜுவல் சோல் இஸ் அக்செப்டட் ஃபேக்ட். அதாவது பாத்தீங்கன்னாக்கா வேறு ஒரு உடலை தரிப்பது இந்த ஆத்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இட் இஸ் அக்செப்டட் ஒன். ஹாவ் டு அக்செப்ட் கண்டினியூஸ் சேஞ்சஸ். இந்த ஆன்மா பாத்தீங்கன்னாக்கா வெவ்வேறு உடல்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு லைஃப்ல இருந்து இன்னொரு லைஃப்க்கு சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கும். ஒரு உடலை அது ஏற்ற பிறகு பாத்தீங்கன்னாக்கா குழந்தை பருவத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா யௌவனம், அதுக்கப்புறம் அந்த யௌவனத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா, அதாவது குழந்தையிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா ஸோ பிறந்த பிறகு அது சில காலம் வளர்ந்த பிறகு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா யௌவனம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஓல்டேஜ், அதுக்கப்புறம் ஓல்டேஜ்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா டெத்னால வந்து இன்னொரு உடலுக்கு வந்து மாற்றம் ஏற்படுகின்றது. இதுதான் வந்து டிரான்ஸ்மைக்ரேஷன் ஆஃப் சோல் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த ப்ராசஸ்க்கு தான் வந்து, அதாவது ஓர் உடலை விட்டு இன்னொரு உடலை ஏற்று செல்லுதல். ஸோ ஓர் உடல்ல இருக்கும்போது இத்தனை சேஞ்சஸ் வருது. இந்த சேஞ்சஸ் ஆன பிறகு இன்னொரு உடலை தரிக்க இந்த ஆன்மா செல்கின்றது. ஸோ பாசிபிள். ஸோ இது எல்லாமே வந்து ஒன்லி பாசிபிள் பை த கிரேஸ் ஆஃப் த லார்ட். இது எல்லாமே பகவானுடைய கிருபையால ஏற்படக்கூடிய ஒரு மாற்றங்கள். ஸோ முண்டக்க உபனிஷத், ஸ்வேதேஸ்வர உபனிஷத் ரெஃபரன்ஸ் கூட இதேதான், வேதங்கள் எல்லாமே இதுதான் சொல்றது. ஸோ ஆன்மாவும் பரமாத்மாவும் பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு ஃப்ரெண்ட்லி பேர்ட்ஸ் நம்ம ஹிருதயத்துல பறவைகளாக உட்கார்ந்திருக்கின்றார்கள் இந்த உடல் என்னும் அந்த மரத்துல. ஒன் ஆஃப் த பேர்ட்ஸ், அதாவது அணு ஆத்மா இஸ் ஈட்டிங் த ஃப்ரூட் ஆஃப் த ட்ரீ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த இந்த மரத்துல இருக்கக்கூடிய அதாவது உணவு வகை, அதாவது பழங்களை வந்து சாப்பிடக்கூடியது. அதாவது நாம் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய செயல்கள், ஸோ சாப்பிடுதல் என்பது நம்மளுடைய, நாம எப்படி ஒவ்வொரு கர்மத்தையும் நாம எக்ஸிக்யூட் பண்றோம் இல்லையா, அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பழத்தை சாப்பிடுகின்றோம். சில பழம் வந்து பாத்தீங்கன்னாக்கா புளிக்கும், சில பழம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இனிக்கும். அதாவது நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய செயல்களுடைய பலன்கள் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு சிலது வந்து துக்கத்தை விளைவிக்கும், சிலது வந்து சந்தோஷத்தை கொடுக்கும், சிலது அமைதியை கொடுக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு சூழலுக்கு ஏற்றவாறு நம்ம அதை வந்து அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிறோம். ஸோ ஒன் மோர் பேர்ட் பாத்தீங்கன்னா, அதர் பேர்ட் இஸ் சிம்பிளி வாட்சிங். அதாவது பாத்தீங்கன்னா இன்னொரு பறவை வந்து அந்த மரத்திலேயே உட்காந்து பார்த்துட்டு இருக்கு. அது வேற யாரும் கிடையாது, நம்ம பரமாத்மா. ஆஃப் தீஸ் டூ பேர்ட்ஸ் ஆல்தோ தே ஆர் ஆஃப் சேம் குவாலிட்டி. ரெண்டு பறவைகளுமே ஆத்ம ரூபத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரே மாதிரி இதுதான் குவாலிட்டி. ஒன் இஸ் கேபிடேட்டிவ் பை த ஃப்ரூட்ஸ். ஒருத்தர் வந்து ஒரு பறவை வந்து அந்த மரத்தில் இருக்கக்கூடிய பழங்கள் மேல சாப்பிடணும்ன்ற அந்த ஆசையினும் உந்துதலால ஈர்க்கப்பட்டிருக்குது. இன்னொரு பறவை வந்து சிம்பிளி இன்னொரு பறவை செய்யக்கூடிய செயல்களை வந்து விட்னஸா பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ நம்ம ஹிருதயத்துல பரமாத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா விட்னஸா உட்காந்து பார்த்துட்டு இருக்கு. இப்ப நான் செய்த தவறு வெளியில தெரியாம போகலாம் இல்லையா, ஆனா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய எனக்கும் இது புரியும். அதே மாதிரி பரமாத்மா வந்து உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கார். ஸோ நான் செய்த தவறு அவர் ஒருத்தர் தான் பார்த்துட்டு இருக்கார். நமக்கும் அவருக்கு மட்டும்தான் கனெக்டிவிட்டியே. அதை நம்ம கண்டிப்பா புரிந்து கொள்ளணும். நாம செய்த தவறு வெளி உலகத்திற்கு தெரியாமல் போகிறது என்றாலும் நாம செய்த தவறு நமக்கும் பரமாத்மாவுக்கு மட்டும் கண்டிப்பாக தெரியும் என்ற அந்த ஞானத்தை நாம புரிந்து கொள்ளணும். ஸோ இந்த ஞானத்தை புரிந்து கொண்ட பிறகு நாம தவறு செய்யக்கூடாது என்ற அந்த மனப்பக்குவத்திற்கு நாம வந்து எடுத்து செல்வோம். ஆனா இந்த தவறையே நம்ம புரிஞ்சுக்காம இந்த அதாவது இந்த ஞானத்தையே நம்ம புரிஞ்சுக்காம இருந்தாக்கா மேலும் மேலும் தவறுகளை வந்து நாம செஞ்சுட்டே இருப்போம். சோ பகவான் பார்த்துட்டே இருக்கார் உள்ள நம்ம செய்த தவறுகளை. அவரும் அந்த அக்கௌண்ட் புக்ல வந்து எழுதிண்டே இருப்பார். சோ அதாவது புண்ணியம் அக்கௌண்ட், பாவம் அக்கௌண்ட், ரெண்டு அக்கௌண்ட் இருமைகள். அதுல வந்து நாம எந்த நன்மை செஞ்சாலும் நாம இது நல்லது செஞ்சோம், இது கெட்டது செஞ்சோன்ற லிஸ்ட், இது பாவம் இது புண்ணியம் என்ற அந்த அக்கௌண்ட்ல போய் சேர்ந்துரும். ஸோ சிமிலர் எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம அடுத்த ஜென்மம் என்று இருந்தால் நாமளும் வந்து ஃபேஸ் பண்ணும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா வாழ்க்கையில வந்து ரொம்பவுமே வந்து ஸோ போன ஜென்மத்துல அவங்க செய்தனுடைய கர்மங்கள் இந்த ஜென்மத்துல பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அறுவடை செய்ய வேண்டிய சூழ்நிலையில இருப்பாங்க. நிறைய பேர் அவங்கள வந்து ஏமாத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஸோ அப்படின்னாக்கா பூர்வ ஜென்மத்துல நாமளும் வந்து யாரையும் ஏமாத்தணும்ன்றத அந்த இது ஞானத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு நாம வந்து அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு சுச்சுவேஷனுமே நாம வந்து இன்னொருத்தருக்கு வந்து
பூர்வ ஜென்மத்துல செய்திருப்போன்ற அந்த ஞானத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். நாம் எதை விதைத்தோமோ அதை தான் நாம இங்க வந்து அறுவடை செய்கின்றோம். அதனால வந்து இது முன்ஜென்ம கர்மத்தை நாம தீர்க்கறதுக்கு ஒரு அவகாசம் பகவான் கொடுத்திருக்கார் அப்படிங்கறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஸ்மானே விரக்ஷே புருஷோ நிகாம்னோ அந்யசாய சோஷதி முஹயாமனஹ ஜுஷ்டம் யதா பஷ்யதே அந்யாம்சம் அஸ்ய மஹிமான் இதி விதாசோகஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா, ஆல்தோ இந்த இரு பறவைகள் ஒரே மரத்தில் இருந்தாலும் the eating bird is fully engrossed with anxiety and morseness. அதாவது பாத்தீங்கன்னாக்கா, அந்த சாப்பிட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த ஜீவாத்மா பாத்தீங்கன்னாக்கா சதா சர்வ காலமும் எப்படி இருக்கிறது என்றால் சூழ்நிலைக்கேற்றவாறு பயம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா குரோதம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அமைதி, டிஃப்ரெண்ட், அதுக்கப்புறம் சந்தோஷம், இது எல்லாமே சுக துக்கங்கள் எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னாக்கா கலந்துதான் அவனுடைய வாழ்க்கை வந்து அமைகின்றது. அந்த சூழலை எல்லாம் அவன் வந்து ஃபேஸ் பண்ணிட்டே இருப்பான். அண்ட் என்ஜாயர் ஆஃப் த ஃப்ரூட்ஸ் ஆஃப் த ட்ரீ, அது எல்லாமே நாம ஏதோ ஒண்ணு சாப்பிடுறோம்னாக்கா அதை வந்து அதனுடைய அவுட்கம் கண்டிப்பாக நம்ம வந்து ஃபேஸ் பண்றோம் இல்லையா? அதே மாதிரிதான் நாம செய்யக்கூடிய கர்மங்களுடைய விளைவுகளை வந்து நாம கண்டிப்பாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். பட் இஃப் சம் ஒன் ஆர் அதர் ஹி டர்ன்ஸ் ஹிஸ் ஃபேஸ் டு திஸ் ஃப்ரெண்ட், இப்ப எப்படி இருக்கும்னாக்கா, இப்போ நாம வந்து இப்படி இருப்போம். ஸோ பகவான் நம்ம பின்னாடியே உட்காந்து நம்மள பார்த்துட்டே தான் இருப்பார். நம்ம இந்த பக்கம் இருந்து நம்ம எல்லாமே சாப்பிட்டு இருப்போம். ஆனா நம்ம பின்னாடி பகவான் இருக்காருன்றது அந்த ஞானம் நமக்கு தெரிவதில்லை. ஒருத்தர் வந்து இந்த பகவான் நம்ம ஹிருதயத்துல இருந்துட்டு நம்மளை பார்த்துட்டு இருக்கார் அப்படிங்கிற அந்த ஞானத்தை யார் ஒருத்தர் புரிந்து கொள்கின்றாரோ அவர் வந்து இப்படி வந்து பகவானை திரும்பி பார்க்கக்கூடிய தருணம் வருகின்றது. இஃப் ஹி டர்ன்ஸ் ஹிஸ் ஃபேஸ் டு ஹிஸ் ஃப்ரெண்ட், அவர் நமக்கு நண்பர் தான். who is the Lord and knows his glories, அவருடைய புகழ்களை யார் ஒருத்தர் புரிந்து கொள்கிறார்களோ அட் ஒன்ஸ் இம்மீடியட்டாவே பாத்தீங்கன்னாக்கா இந்த சஃபரிங் ஆத்மா பாத்தீங்கன்னா becomes free from all anxieties. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அனைத்து விதமான குழப்பங்கள், பயம், அது எல்லாத்தில இருந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு விடுதலை என்பது கிடைக்கின்றது. ஒருவர் பகவான் இருக்கார், அவருடைய ரட்சணை உண்டு நமக்கு. சோ நாம அவரை வணங்கி அவருக்கு சரணடையும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய புகழலை எல்லாமே புரிந்து கொண்டு குளோரிஸ் அவரை பற்றியான ஞானத்தை புரிந்து கொண்டு அவருக்கு நாம சரணாகதி அடையும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி பகவானும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஜீவாத்மாவுக்கு அருள் புரிகின்றார். சோ அதனால மேலும் அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா சஃபரிங் ஆகிறதுக்கான மார்க்கத்திலிருந்து அவருக்கு விமோக்ஷனமும் கிடைக்கின்றது. சோ இந்த ஞானம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதேதான் திருப்பி அவர் சொல்வார். நம்ம உன்னுடைய தாத்தா அப்புறம் வந்து குரு அவங்க எல்லாரும் கொல்லப்படும் பொழுது அவர்கள் வந்து ஒன்று மோட்சமா அடையலாம், இல்லைன்னாக்கா வேறு ஒரு புதிய உடலை தரிப்பதற்கான மார்க்கத்தையே அர்ஜுனா நீ கொடுக்கின்றாய். அதனால எழுந்து வந்து நீ போர் புரியுவை. சோ இங்க வந்து நீ வந்து வருத்தப்படுவதற்கு எதுவுமே கிடையாது. there is no cause for Arjuna's lamentation அப்படின்றது வந்து கிளியரா வந்து பகவான் வந்து சொல்லி விடுகின்றார். சோ நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தஹதி பாவக ந சைனம் கிளேதாயந்தோ ஆபோ நாசோஷ்யயதி மாருதஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா சோல் கேன் பி நெவர் கட் இன்டு பீசஸ். ஆத்மாவை நாம வந்து துண்டு துண்டாக வெட்டவும் முடியாது, எந்த ஒரு ஆயுதத்தாலும் வெட்ட முடியாது. நார் கேன் ஹி பர்ன் பை ஃபயர், அக்னியால எரிக்கவும் முடியாது. நார் மாய்ஸ்சர் பை த வாட்டர், அதாவது பாத்தீங்கன்னா நீரால நனைக்கவும் முடியாது. நார் வித்தர்ட் பை த விண்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா காற்றால உலர்த்தப்படவும் முடியாது. சோ இந்த ஆத்மாவை வந்து நம்ம எந்த இதுலயுமே வந்து எந்த ஒரு ஃபார்ம்ல இருந்து நம்ம வந்து இதை எந்த இதுக்குமே மாற்ற முடியாது. ஆத்மா எப்பொழுதுமே நித்தியமானவன். சோ ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் வெப்பன்ஸ், ஸ்வாட்ஸ், ஃபிளேம்ஸ், ரெயின்ஸ், டொர்னாடோஸ், எந்த நேச்சுரல் கெலாமிட்டி இருந்தாலும் ஆத்மாவை நம்மளால கொல்ல முடியாது. உயிரை மட்டும்தான், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த உடலை மட்டும்தான் நாம் கொள்கின்றோம். இந்த உடலை கொல்வதால் இந்த உயிர் இந்த உடலை விட்டு செல்கின்றது, அவ்வளவுதானே தவிர ஆத்மாவை நாம் என்னைக்குமே கொல்வது கிடையாது. தே ஆர் அட்டாமிக் இண்டிவிஜுவல் சோல்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா எட்டர்னலி நித்தியமானவர்கள். இந்த ஆத்மா வந்து நித்தியமானது. they are prone to be covered by the illusionary energy, மாயையால் அவர்கள் கவரப்பட்டவர்கள். and thus they become separated from the association of supreme lord. எந்த ஒரு ஆத்மா மாயையால் கட்டுண்டு இருக்கின்றதோ அவர்கள் எப்பொழுதுமே பகவானிடத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா விலகி இருக்கின்றார்கள், அவருடைய அசோசியேஷனே இருக்கிறது கிடையாது. அப்படின்னாக்கா அவர்கள் இந்த பௌதிக உலக செயல்கள்ல முழுமையாக ஈடுபட்டிருப்பவர்கள். ஒரே நிமிஷம்.
ஸோ தே ஆர் அட்டமிக் இண்டிவிஜுவல் சோல்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நித்தியமான ஒன்று நம்ம ஆத்மா எல்லாமே. ஸோ ஆனா மாயையில் கவரப்பட்டவர்கள். ஸோ இந்த பிரபஞ்சத்துல 3 குணங்களோட ஐக்கியமாயி இந்த உலகத்துல வந்து ஜனிச்ச உடனே அந்த மாயை என்பவள் வந்து அந்த அதாவது அந்த குழந்தையை வந்து ஆட்கொண்டு விடுகின்றாள். ஸோ அப்போ அவனுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மங்கள், அவனுடைய பெண்டிங் உணர்வுகள் எல்லாம் சேர்த்து அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துல வந்து வாழத் தொடங்குகின்றான். ஸோ ஆனா எப்பொழுது வந்து பகவானுடைய அந்த ஞானத்தை அந்த ஜீவன் வந்து புரிந்து கொள்கின்றதோ அப்பொழுது பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் விலகத் தொடங்கின்றான், டிட்டாச்மெண்டோட வாழத் தொடங்குகின்றான். வராக புராணத்துல பாத்தீங்கன்னாக்கா the living entities are described as separate part and parcels of the supreme. அதாவது நாம் எல்லாருமே பகவானுடைய அங்கங்கள் அப்படிங்கறது வந்து we have come from him அப்படிங்கிறது வந்து வராக புராணத்திலையும் வந்து சொல்லியிருக்காங்க. அர்ஜுனா became liberated by the knowledge received from Krishna, but he never became one with Krishna. அது நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். நாம எல்லாருமே வந்து கட்டுண்ட ஆத்மாவிலிருந்து விடுதலை அடையக்கூடிய தன்மைக்கு நாம வந்து மேல் நோக்கி செல்ல முடியும். ஹையஸ்டா பிரம்ம நிலை தான் நம்மளால போக முடியும். சமாதி நிலை. சமாதி என்றால் நம்மளுடைய மனதை வந்து ஒரு நிலையாக பகவான் மேல நம்மள வந்து நிலை நிறுத்தி கொள்ளது. ஃபிக்ஸ்ட் அவர் மைண்ட். அதுல இருந்து எந்த மாற்றமுமே இருக்காது. அவ்வாறு நாம அந்த நிலைக்கு நாம் சென்ற பொழுது பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துல எந்த ஒரு சூழல்லையும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து எதிர்கொள்ளக்கூடிய திறன், அதை வந்து பேலன்ஸ்டா எடுத்துட்டு போகிறது, எந்த பலன்கள் மேலேயும் நம்ம வந்து பற்றில்லாம இருக்கிறது, இந்த நிலை எல்லாமே நாம வந்து உணரத் தொடங்குவோம். சோ அதுதான் வந்து சமாதி நிலை. अच्छेयदो अयम अदाह्योयम अक्लेदयो शोषया एवच नित्य सर्वगतस्तानुर अचोल्याम सनातनः. அதாவது பாத்தீங்கன்னாக்கா திஸ் இண்டிவிஜுவல் சோல் இஸ் பிரேக்கபிள், உடைக்க முடியாது. ஆத்மாவை நம்மளால உடைக்க முடியாது. அதாவது அதுக்கப்புறம் இன்சால்யூபிள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்போ நீர்ல நம்ம உப்பை போட்டா அதாவது பாத்தீங்கன்னாக்கா உப்பு சேர்த்தோம்னா அது கரைய தொடங்கும் இல்லையா? ஆனா ஆன்மா வந்து கரையாது. neither can be burned or dried. அதாவது பாத்தீங்கன்னா இதை வந்து நம்ம வந்து எரிக்கவும் முடியாது, உலர்க்கவும் முடியாது. he is everlasting. அவன் எப்பொழுதுமே இருக்கின்றான். ஆல் பர்வேடிங், எல்லா இடங்களிலும் இருக்கின்றான். அன்சேஞ்சபிள், அவனை வந்து நம்மளால மாற்றங்களுக்கு உட்படாதவன். இம்மூவபிள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம உடல்ல வந்த பிறகு இந்த உடல்ல இருக்கான். இந்த உடலை விட்டு போகும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய கர்மங்களுக்கு ஏற்றவாறு அவனுடைய இன்னொரு உடலை தரிப்பது வரை அவன் அந்த சூழலை அவன் ஏற்பட்டு கொள்ளுகின்றான். அண்ட் எட்டர்னலி த சேம், நித்தியமானவன் அப்படிங்கிறது வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். The individual soul is eternally the atomic particle of the spirit whole. Spirit whole என்பது இங்க வந்து பகவானை குறிக்கின்றது. He is the complete absolute truth. அப்படின்னாக்கா பூரணத்தின் உண்மை, அவரிடத்திலிருந்து வந்தவங்க தான் நாம் எல்லாருமே. And he remains the same atom eternally without change. அதே மாதிரிதான் இந்த ஆத்மாவிலும் எந்த சேஞ்சஸும் இருக்காது அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சர்வகதக அப்படின்னாக்கா இட் இஸ் ஆல் பர்வேடிங், எல்லா இடங்களிலுமே நீக்கமர நிறைந்திருத்தல். ஸோ இங்க இந்த வார்த்தை வந்து மிகவும் இம்பார்ட்டன்ட். எதுக்குன்னா பிகாஸ் there is no doubt that living entities are all over God's creation. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நானா ரூபத்துல நம்ம பார்க்கக்கூடிய அனைத்துமே வந்து பகவானுடைய படைப்பு. அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அனைத்து உயிர் வாழிகளும் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய கிருபையால் வந்து படைக்கப்பட்டது. அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லா இடங்களிலுமே அது பரவி இருக்கின்றது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். So avyaktoyam achintyoyam avikaryoyam uchyate tasmat evam vidit vaidam nashushoshitam harhasi. அதாவது பாத்தீங்கன்னாக்கா it is said the soul is invisible. நம்ம கண்களால் பார்க்க முடியவதில்லை. ஆனா பிரம்ம நிலையை அடையக்கூடிய அந்த சமாதி நிலை போகும்பொழுது நம்ம ஆன்ம ரூபத்தை நம்மளால காண முடியும். இது எல்லாமே உள்ளதை உள்ளபடி உணர்ந்தவர்களால் சொல்லப்பட்ட ஒன்று. ஸோ கிரேட் ஆச்சாரியாஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா அவர்கள் அந்த நிலை அடைந்துதான் அதை உணர்ந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. நாம் எல்லாம் இன்னும் அந்த நிலைக்கு செல்றதுக்கான மார்க்கத்துக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ பகவானுடைய அருள் கிடைச்சா கண்டிப்பாக நமக்கும் நம்ம ஆத்ம ரூபத்தை காண்பதற்கான மார்க்கம் நமக்கு கிடைக்கும். இன்கன்சீவபிள், அதாவது நம்ம கற்பனைக்கே எட்ட முடியாத, அளவிட முடியாத தன்மை உடையது. அதுக்கப்புறம் இம்மியூட்டபிள், ஒரு ஆத்மாவிலிருந்து இன்னொரு ஆத்மாவை நம்ம கிரியேட் பண்ண முடியாது. ஸோ ஒவ்வொரு ஆத்மாவையும் படைத்தவர் பகவான் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கணும்.
உடல் மட்டும்தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது ஸ்தூலமும் சூஷ்மம் இணைந்து உடல் மாற்றம்தான் இங்கே வந்து ஜனிக்கிறத வழிய ஆத்மாவை வந்து நாம என்னைக்குமே கிரியேட் பண்ணது கிடையாது. அன்சேஞ்சபிள், அது எப்பொழுதுமே நித்தியமானது, எந்த மாற்றங்களுக்கும் உட்படாதது. நோயிங் திஸ் யூ ஷுட் நாட் கிரீவ் ஃபார் த பாடி. ஸோ ஆத்மா எப்பவுமே இருக்கும் பொழுது அதுல எந்த ப்ராப்ளமுமே நம்மளால கிரியேட் பண்ண முடியாதுன்ற பொழுது நீ இதுக்காக நீ வந்து இந்த உடலுக்காக நீ வருத்தப்படவே தேவையே கிடையாதுன்றது வந்து பகவான் வந்து சொல்ல ஆரம்பிக்கின்றார். So as far as soul's existence is concerned, no one can establish his experimentally beyond the proof of Shruti. அந்த வேதங்கள் பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த உயிர் எப்படி வருகின்றது என்பதெல்லாம் நாம தெரிந்து கொள்ளும். பகவானுடைய படைப்பிலிருந்து வருகின்றது. ஆனா நாம இப்ப இருக்கக்கூடிய இந்த பௌதிக இயற்கையில சயின்டிபிக் ப்ரொசீஜர்ஸ் பிரகாரம் இதெல்லாம் நம்மளால ப்ரூவ் பண்ணவே முடியாது. There is no science has proved the existence of the soul. இது வரைக்குமே அவங்களால ப்ரூவ் பண்ண முடியாத ஒன்று எதுன்னாக்கா ஆத்மாவை பற்றி அவர்களால் எந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டும் அவங்களால ப்ரூவ் பண்ண முடியாது. ஸோ அவர்கள் சொல்லலாம் பிசிக்கல் அண்ட் கெமிக்கல் காம்பினேஷன்ஸ்னால தான் இந்த ஆத்மா வர்றதுன்ட்டு, பட் சயின்டிபிக்கலி இட் ஹஸ் நெவர் பீன் ப்ரூவ்ட் ஆக்சுவலி. ஸோ இது எப்படின்னாக்கா வேதங்கள் சொல்ற பிரகாரம் நாம ஏத்துண்டு போகிறோம். வேதங்கள்ல பகவான் சொல்லியிருக்கார் இது இப்படிதான்றத அதை நம்ம வந்து பிளைண்டா அக்செப்ட் பண்ணிட்டு போகக்கூடிய அந்த இது வந்து மனசை நம்ம எடுத்துக்கணும். எப்படி என்றால் நோ ஒன் கேன் டினை த எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் ஹிஸ் ஃபாதர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இவர் தான் தந்தை என்று தாய் சொல்லும் பொழுது எப்படி ஒரு குழந்தை ஏற்றுக்கொண்டு அக்செப்ட் பண்ணிட்டு எந்தவித டவுட்டே இல்லாம எஸ் he is my father அப்படிங்கறத வந்து எப்படி நாம் ஏற்றுக்கொள்கின்றோமோ அதே மாதிரிதான் வேதங்கள்ல வந்து ஆத்ம ரூபம் இப்படின்றது வந்து சொல்றத வந்து நாம வந்து பிளைண்டா அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய அந்த இதுக்கு நம்ம போகின்றோம். ஸோ ஏன்னா இது எல்லாமே ஒரு குரு பரம்பரை வாயிலாக வருவதால் அதையெல்லாம் அவர்கள் உணர்ந்து சொல்லியிருப்பதால் நாம வந்து அதை விட கிரேட்டஸ்ட் அத்தாரிட்டி எதுவுமே கிடையாது அப்படின்றத நம்ம புரிஞ்சு கொள்ளணும். சிமிலர்லி there is no other source of understanding the soul except studying Vedas. ஸோ வேதங்கள் கற்றுதால் இப்ப நாம கூட பகவத்கீதை படிச்சுட்டு இருக்கோம், இங்க பகவான் சொல்லின்னு இருக்கார். ஸோ இதை வந்து நாம வந்து அப்படியே ஏத்துக்கக்கூடிய அந்த மனசு நமக்கு தேவை. ஸோ சோல் இஸ் இன்கன்சீவபிள் பை ஹியூமன் எக்ஸ்பெரிமெண்டல் நாலேஜ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம சயின்டிபிக் நாலேஜ் எல்லாம் உபயோகப்படுத்தி இங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா விஞ்ஞானிகள் வந்து இதுக்கான ஒரு ஆராய்ச்சி செய்தாலும் கூட அவர்களுக்கு கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு இருக்கக்கூடியதுதான் ஆன்மா. அதை வந்து அவர்களால் எப்பவுமே வந்து ப்ரூவ் பண்ணவே முடியாது. இந்த சோல் இஸ் கான்சியஸ்னஸ். இந்த சோல் என்பது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய உணர்வு தான் ஆத்மா அண்ட் கான்சியஸ்னஸ் அண்ட் தட் ஸ்டேட்மெண்ட் ஆஃப் வேதாஸ் வி ஹாவ் அக்செப்ட். வேதங்கள்ல இதுதான் சொல்லியிருக்கு, அதை நாம கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். The supreme soul is infinite. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் பரமாத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் அளவிட முடியாதவர், இன்ஃபைனைட். பட் ஆத்மா வந்து இன்ஃபினிட்டிசிமல்னாக்கா அளவோடு அதாவது அளவிடக்கூடியதுனாக்கா அதையும் நம்மளால வந்து மெஷர் பண்ணி நம்மளால நம்ம கண்களால வந்து பார்க்க முடியாது. ஸோ இதெல்லாம் வேதங்களை சொல்லி இருக்கிறத வந்து நாம ஏத்துட்டு போறோம். ஸோ இன்ஃபினிட்டிமல் சோல் பீயிங் அன்சேஞ்சபிள். அந்த அத்துணூண்டு அணு ஆத்மா பாத்தீங்கன்னாக்கா அத்துணூண்டு இருந்தா கூட அதுல எந்த சேஞ்சஸ் மாற்றங்களுமே ஏற்படுவது கிடையாது. ஸோ நெவர் பிகம் ஈக்குவல் டு த இன்ஃபினிட் சோல். அதாவது பகவானோட நம்ம வந்து சமமாக பேசவும் முடியாது. நெக்ஸ்ட் அத சைனம் நித்யஜாதம் நித்யம் வா மனஷ்யேமிருதம் ததாப்திம் தம் மகாபாஹோ நைனம் சோஷுதம் ஹர்ஹசி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா if however you think the soul is perpetually born and always dies, still you have no reason to lament. அதாவது பாத்தீங்கன்னாக்கா சரி உங்களுக்கு அதையும் மீறி இந்த ஆத்மாவை பற்றி உங்களுக்கு அந்த ஞானத்தை உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியாத சூழல் இருந்தாலும் இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா இது ஆத்மா பிறக்கின்றது இறக்கின்றது அப்படின்னாலும் நீங்க அதுக்காக நீ வந்து வருத்தப்பட தேவையே கிடையாது அப்படிங்கறது வந்து சொல்றார் பகவான். சோ இப்போ புத்திஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா வாய்டிசம், அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த எதுவுமே இல்லை, எம்டி ஸ்பேஸ். அதாவது பாத்தீங்கன்னா வாய்டிசம் என்றால் அவர்கள் வந்து ஒரு ஒளியை மட்டுமே சொல்கின்றார்கள். சோ அப்படி இருக்கும்போது நீங்க வந்து இந்த உடலை விட்ட பிறகு அந்த ஆத்மா இல்லை என்று அவர்களுடைய கூற்று. ஆக்சுவலி அவர்கள் வேதங்கள் பிரகாரம் எதுவுமே அவங்க they didn't abide by the Vedas actually. Basically புத்திசம் வந்ததே எதுக்குனாக்கா அப்ப வந்து நிறைய பலிகள் கொடுத்துட்டு இருந்தாங்க, நரபலி வரைக்குமே கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதை ஸ்டாப் பண்றதுக்கு தான் பகவானுடைய ஒரு அவதாரமாக தான் புத்திசம் வந்தது. ஸோ பேசிக்கலி அதை அந்த பர்டிகுலர் இஷ்யூவை வந்து அட்ரஸ் பண்றதுக்காக தான் வந்து பகவான் வந்து புத்தர் ரூபத்துல வந்து வந்தார். ஆனா அவர் வந்து ஃபாலோ பண்ணது அஹிம்சை.
அஹிம்சையை தான் அவர் வந்து சொல்லிட்டு போனார். ஸோ நம்ம ஒரு உயிரை கொல்வது பாவம் அப்படிங்கிறத சொல்லிட்டு போனதுனாலதான் அதையே வந்து ஃபாலோ பண்ணாங்க. ஆனா அவங்க சொன்ன அந்த இது எந்த ஒரு வேதத்திலையும் ரெஃபரன்ஸ் இல்லாதனாலதான் புத்திசம் இஸ் நாட். அதுக்கப்புறம் பார்த்து நம்ம ஆதி சங்கராச்சாரியார் வந்தாரு. ஸோ அவர் வந்த பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அகம் பிரம்மாஸ்மி அந்த இது வந்தது. நாம ஒரு ஆத்மா என்று அவர் சொன்ன பிறகு புத்திசம் கூட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்தியாவில் வந்து இருக்கிற இடம் தெரியாமலே போய்விட்டது. ஸோ தட் இஸ் த திங், எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் புத்திசம் ஹேப்பன். ஸோ எதுக்குன்னா அது பலிகளை தடுப்பதற்காக மட்டுமே பார்த்தீங்கன்னாக்கா வந்தது. ஆனா அது முடிஞ்ச பிறகு நம்ம ஆதி சங்கராச்சாரியார் வந்த பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஆத்மா இருக்கிறது என்று அவர் சொன்ன பிறகு புத்திசமும் நம்ம இதுல வந்து கிளம்பி போயிடுச்சு. According to them, body is the combination of physical elements, and at certain stage, life symptoms develop by interaction of the physical and chemical elements. இது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஒரு உயிர் எப்படி வந்து ஒரு சயின்டிபிக் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிசிக்கல் அண்ட் கெமிக்கல் காம்பினேஷன். ஸோ உடலும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரசாயனம் கலந்தது தான் ஒரு ஜீவன் அப்படின்ட்டு வந்து சயின்டிஃபிக்ல சொல்றாங்க இல்லையா, அதே மாதிரி தான் அவங்க வந்து சொல்லிட்டு போனாங்க. ஸோ நோ ஒன் லெமன்ஸ் ஃபார் த லாஸ் ஆஃப் சர்டன் பல்க் ஆஃப் கெமிக்கல்ஸ் இல்லையா, அதாவது இந்த ரசாயனங்கள் எல்லாமே போகும்பொழுது அதுக்காக நாம எதுக்கு வருத்தப்படணும். அதனால நமக்கு தேவையானது நாம செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும் அப்படிங்கிறது தான் மீண்டும் வந்து பகவான் வந்து அர்ஜுனருக்கு வந்து சொல்றார். ஸோ ஜெனரேட்டிங் அவுட் ஆஃப் மேட்டர் எவ்ரி மொமெண்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்டில் அந்த ஆராய்ச்சி பிரகாரமே இவங்க பேசுறது பிரகாரம் பார்த்தா கூட இந்த மேட்டர், திஸ் இஸ் ஒன்லி மேட்டர். ஆத்மா என்பது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய சுரூபம். ஆனா இந்த உடல் வந்து இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்டது. ஸோ இதை வந்து உற்பத்தி நம்ம பண்றோம்னா கூட so many of them being vanquished after every moment இல்லையா. ஒவ்வொரு க்ஷணமும் பாத்தீங்கன்னாக்கா எத்தனையோ பேர் வந்து மரணம் என்பது கண்டுண்டே இருக்காங்க, எத்தனையோ பேர் ஜனிச்சுட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது நீ எதுக்கு இந்த கொல்லுதல் என்பதற்கு அவ்வளவு நீ வந்து வருத்தப்பட தேவையே கிடையாதுன்னு சொல்லிட்டு அர்ஜுனருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பகவான் வந்து அட்வைஸ் பண்றாரு. ஜாதஸ்யே ஹி துருவோ மிருத்யுர் துர்வம் துர்வம் ஞாம் ஞம்யா மிருத்யஸ்ய தஸ்மாத் ஹாரியதே நாத்வம் சோஷுதம் ஹர்ஹசி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃபார் ஒன் ஹூ ஹஸ் டேக்கன் ஹிஸ் பர்த் டெத் இஸ் சர்டைன். பிறப்பு என்று ஒருத்தருக்கு வந்த பிறகு இறப்பு என்பது கண்டிப்பாக உண்டு. அண்ட் ஃபார் ஒன் ஹூ இஸ் டெத் அகைன் பர்த் இஸ் சர்டைன். அதாவது இறந்த பிறகு மீண்டும் பிறவி என்பதும் அவர்களுக்கு உண்டு. ஸோ தேர்ஃபோர் இந்த அன்அவாய்டபிள் டிஸ்சார்ஜ் ஆஃப் யுவர் டியூட்டி யூ ஷுட் நாட் லெமெண்ட். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நீ வந்து இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து நீ போர் புரிந்துதான் ஆக வேண்டும், இது உன்னுடைய கடமை. அதனால இதனால வந்து நீ பார்த்தீங்கன்னாக்கா நீ வந்து வருத்தப்படவே கூடாது. பிறப்பு இறப்பு வந்து கண்டிப்பாக நடந்து கொண்டே இருக்கும். அதனால பிறப்புக்காகவும் இறப்புக்காகவும் நீ என்றைக்குமே வருத்தப்படக்கூடாதுன்ட்டு நம்ம அர்ஜுனருக்கு வந்து பகவான் வந்து சொல்றார். சோ கொல்லுவது என்பது பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஒரு உயிரை கொல்வது பாவம் என்று வேதங்களை சொல்லியிருக்கு. ஆனா at the same time violence and war are inevitable factors in the human society for keeping law and order. அதாவது சட்ட திட்டங்களை வந்து நெறிப்படுத்தணும்னாக்கா போர் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. ஸோ அதனால நீ வந்து பை அவாய்டிங், இப்போ நீ போர் வீரனாக நீ வந்து போர் புரியத்தான் வேண்டும். ஸோ நீ வந்து பை அவாய்டிங் த டிஸ்சார்ஜ் ஆஃப் யுவர் ப்ராப்பர் டியூட்டி, உன்னுடைய கடமையை செய்வதை நீ தவிர்த்த என்றால் he would not be able to stop the death of his relatives. ஸோ அவன் வந்து போர் புரியலன்னாலும் பிற இருக்கக்கூடிய மற்றவங்க எல்லாருமே போர் புரிந்துதான் ஆவார்கள் இல்லையா, அதனால அவர்கள் கொல்லப்படுவதும் கண்டிப்பாக நடக்கும். ஸோ he would be degraded due to the selection of the wrong path of action. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா நீ வந்து you will be getting degraded. அதனால விளையக்கூடிய பாவ விளைவுகள் எல்லாமே உன்னை வந்து சேரும். ஸோ அதனால வந்து நீ வந்து இன்னும் வந்து பாவங்களுக்கு பந்தப்படுவாய் அப்படிங்கறது வந்து சொல்றார். அவ்யக்தாதனி பூதானி வியக்த மத்யானி பாரத அவ்யக்தாமி நிதயன்யேவஹ தத்ர கா பரிதேவனா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆல் கிரியேட்டட் பீயிங்ஸ் ஆர் அன்மேனிஃபெஸ்டட் இன் தேர் பிகினிங். அதாவது பாத்தீங்கன்னாக்கா படைக்கப்பட்ட அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா தோன்றாததாக நம்ம கண்களுக்கு புலப்படாததாக இருக்கின்றது. முதல்ல மேனிஃபெஸ்ட், இப்ப தாயினுடைய கருவுல பாத்தீங்கன்னாக்கா ஒரு உயிர் ஜனிக்கும் பொழுது அது வெளியில தெரியறது கிடையாது. ஆனா அது ஜனித்த பிறகுதான் நம்மள பாக்குறோம். கண்ணால் பார்க்கக்கூடியது அனைத்துமே மேனிஃபெஸ்டட். கண்ணால் நம்ம கண்களுக்கு புலப்படாதது எல்லாமே தோன்றாத அருவம். சோ நம்ம வயிற்றுல இருக்கும் பொழுது நம்ம தோன்றாத அருவமாக தான் இருக்கின்றோம். வெளியில வந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா சில காலம் நம்ம இங்க வந்து நம்ம எல்லாருக்குமே புலப்படுகின்றோம். அகெயின் வந்து பாத்தீங்கன்னாக்கா இறுதியில வந்து
இறந்த பிறகு நாம் என்ன ஆகிறோன்றதும் நமக்கு தெரியாது இல்லையா? இந்த உடல் அழிவுறுகின்றது, ஆத்மா சென்று விடுகின்றது. So when they are annihilated, so what needs there to be lamentation? நீ வந்து வருத்தப்படுவதற்கு இங்க என்ன இருக்கின்றது என்ற ஒரு கொஸ்டின் வைக்கிறார். One believing in the existence of soul and other not believing in the existence of soul. So அதாவது ஆன்மா இருக்கு ஆன்மா இல்லை என்று நினைக்கக்கூடிய அந்த நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள், அதாவது போத் ஆத்திகம் அண்ட் நாத்திகம் அப்படி இருந்தாலுமே ரெண்டு பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னா there is no cause for lamentation இல்லையா? வருத்தப்படுவதற்கு எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது வந்து பகவான் மீண்டும் வந்து உறுதியாக கூறுகின்றார். Apart from the separate existence of the soul, the material elements remains unmanifested before creation இல்லையா? இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து பண்புகளுமே பாத்தீங்கன்னாக்கா தோன்றாத நிலையில் தான் இருக்கின்றது. ஒன்ஸ் நம்ம இந்த உயிர்ல ஜெனிக்கின்ற பிறகுதான் நம்மளால அதை பார்க்க முடிகிறது. அதனுடைய சொரூபத்தை நாம இங்க பார்த்துட்டு இருக்கோம் இந்த உடல் ரீதியாக. ஜஸ்ட் ஃப்ரம் த ஈத்தர், இந்த பூமியிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா காற்று வந்து இட் இஸ் ஜெனரேட்டட், பிறக்கிறது. அதே மாதிரி காற்றிலிருந்து ஒரு அக்னியுடைய அதாவது அக்னி வரணும்னா ஃபயர், அதாவது ஸ்வரூபம் அக்னி வந்து நம்ம கிரியேட் பண்ணணும்னாக்கா காற்று என்பது முக்கியமாகின்றது. அதே மாதிரி ஃபயர்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அக்னியிலிருந்து நம்ம வந்து வாட்டர் இஸ் ஜென்ரேட்டட் அண்ட் ஃப்ரம் வாட்டர் தி எர்த் பிகம்ஸ் மேனிஃபெஸ்டட். இது வந்து ஒரு சைக்கிள், இது நடந்துட்டே இருக்கக்கூடியது தான். ஸோ மெனி வெரைட்டிஸ் ஆஃப் மேனிஃபெஸ்டேஷன், நிறைய வெரைட்டிஸ் வந்து நம்ம இந்த உலகத்துல வந்து பார்த்துட்டே இருக்கும், காம்பினேஷன்ஸ். ஸோ இதனுடைய காம்பினேஷன் வந்து இதனுடைய இது அப்படிங்கறது வந்து நம்ம பார்த்துட்டே தான் இருக்கும். ஆல்வேஸ் there is a transformation, இது நடந்துட்டே இருக்கும். ஒரு ஃபார்ம்ல இருந்து இன்னொரு ஃபார்ம் நம்ம வந்து பார்த்துட்டே தான் இருக்கும். நம்ம இந்த மெட்டீரியல் பாடி ஹாஸ் நோ ஃபேக்சுவல் எக்ஸிஸ்டன்ஸ் இன் ரிலேஷன் டு த எட்டர்னல் சோல். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட உடல் பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே வந்து இந்த ஆத்மாவோட சதா சர்வ காலமும் பாத்தீங்கன்னாக்கா எக்ஸிஸ்டன்ஸா இருந்ததா நமக்கு எந்த ப்ரூஃப்மே கிடையாது ஆக்சுவலி. ஆனா இட் இஸ் சம்திங் லைக் எ ட்ரீம். நம்ம எல்லாருமே ஒரு கனவுல வந்து இருந்துட்டு போன மாதிரி தான் இது. In a dream we may think flying on the sky, sitting on a chariot as a king, but when we wake up ஆட்டோமேட்டிக்கலி அந்த கனவுல இருந்து நம்ம வெளியே வந்த பிறகு என்ன நடந்தது அப்படிங்கிறது வந்து நமக்கு எப்படி தெரியாமல் போகின்றதோ அதே மாதிரிதான் இந்த உலக வாழ்க்கை, இந்த மாயை உலகத்தில் நாம் எல்லாருமே இப்ப இருந்துட்டு இருக்கோம். ஆனா சில காலம் இருந்துட்டு நம்ம வந்து சென்று விடுகின்றோம். சோ இந்த இது கூட நம்ம பாத்தீங்கன்னாக்கா ஆத்மா வந்து நன்னிலை அடைந்து மோட்சம் அடையும் பொழுது இந்த பிறவிகள் எல்லாமே நமக்கு எதுவுமே நமக்கு ஞாபகம் இருப்பதில்லை. சோ ஒரு கனவு போன்ற வாழ்க்கை தான் நாம இங்க இருக்கிறதுன்றதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். So when one believes in the existence of the soul or does not believe in the existence of, there is no cause for lamentation for the loss of உடலை இழப்பதால் அதற்காக நம்ம வந்து வருத்தப்படவே தேவையே கிடையாது. ஆச்சரியாவத் பஷ்யதி கஷ்சிதேனம் ஆச்சரியாவாத் வததி தத்வை சான்யஹ ஆச்சார்யவாத் சைனம் அன்யஸ்ரோனுதி ஸ்ருதி வாப்யே ஏனம் வேதனா சைவ கஷ்சித். அதாவது பாத்தீங்கன்னாக்கா சம் லுக் த சோல், இந்த மாதிரி ஞானத்தை எல்லாருமே தெரிந்து கொண்ட பிறகும் சில பேர் பாத்தீங்கன்னாக்கா ஆத்மாவை வந்து அற்புதம் என்று என்கின்றனர். சில பேர் பாத்தீங்கன்னாக்கா டிஸ்கிரைப் அதை வர்ணிக்கவும் அற்புதமாக வர்ணிக்கவும் செய்கிறார்கள். சில பேர் அதை அற்புதம் என்று கேட்கவும் செய்கின்றார்கள். சில பேர் எல்லாத்தையுமே கேட்டுண்டு அவங்க வந்து ஆத்மா என்ன என்பதையும் புரிந்து கொள்ளாத அந்த நிலையிலும் இருக்கின்றார்கள். சோ ஸ்ரவானப்யாபி பஹுர்பீர் யோனே லப்யஹ ஷின்வந்தோ அபி பாவயோ நாவித்யஹ அசார்யோ பக்த குஷலோஷ்ய லப்தஹ அசார்யோ ஞாதா குஷாலு நாஷ்டிதஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து நம்மளுடைய இந்த உடல் வந்து அட்டாமிக் சோல் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய டிசையர் ட்ரீக்கு தான் நம்மளுடைய உருவத்தையே நம்மளுடைய ரூபத்தையே நம்ம வந்து கம்பேர் பண்ணிக்கிறோம் இல்லையா? நம்மளுடைய இயல்புகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பண்புகள், நம்ம எந்த குணத்தை சேர்ந்தவர்கள், நம்மளுடைய ஆசைகள், இது எல்லாத்தையுமே ஒரு ஆலமரத்தோடு ஒப்பிட்டு நம்ம வந்து படிச்சிருக்கோம் இல்லையா 15th சாப்டர்ல. So some people who are inclined to hear about the soul may be attending lectures. அதாவது பாத்தீங்கன்னாக்கா சில பேர் வந்து இந்த ஆத்மாவை பற்றி தெரிஞ்சு கொண்டலும், அதாவது கேட்கக்கூடிய தன்மை, எதையுமே சொன்னா கேட்கக்கூடிய லிசன் பண்ணக்கூடிய அந்த கெப்பாசிட்டி இருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா ஆத்மாவை பற்றியான அந்த பிரசங்கங்களை எல்லாமே கேட்பதற்கு அவர்கள் வந்து
விழைகிறார்கள். சில பேர் பாத்தீங்கன்னாக்கா குட் அசோசியேஷன், ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா நல்ல பக்தர்களோடு இருக்கக்கூடிய அந்த அசோசியேஷன்ல இருப்பாங்க. சம்டைம்ஸ் ஓவிங் டு இக்னரன்ஸ் தே மிஸ்கைடட் பை த அக்செப்டன்ஸ் ஆஃப் த சுப்ரீம் சோல் அண்ட் அட்டாமிக் சோல் as ஒன் வித்தவுட் டிஸ்டிங்ஷன் ஆஃப் மேக்னிடியூட். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கும் பரமாத்மாவுக்கும் வித்தியாசம் இல்லை அப்படிங்கிற அந்த மிஸ்கைடன்ஸ், அதாவது ஆத்ம ரூபத்துக்கும் பரமாத்ம ரூபத்துக்கும் குவாலிட்டேட்டிவ் மட்டும்தான் டிஃபரன்ஸ் கிடையாது. ஆனா அளவு, அதாவது குவான்டிடேட்டிவ்ல வந்து we have lot of difference இல்லையா. அவர் அளவிட முடியாதவர், நான் வெறும் அணு ஆத்மா. அந்த ஞானம் இருப்பவர்கள், அந்த ஞானத்தை பற்றி பாத்தீங்கன்னாக்கா முழுமையாக புரிந்து கொள்ளாதவர்களும் பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய ஸ்பெகுலேஷனே வேற, நானே கடவுள் அப்படிங்கிற அந்த இதுக்கு செல்கின்றார்கள். So one is able to understand the subject matter of the soul, then one's life is successful. ஆத்மாவை பற்றிய ஞானத்தை யார் ஒருவர் ரைட்டான அந்த டைரக்ஷன்ல யார் புரிந்து கொள்கின்றார்களோ தென் அவர்களுடைய வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னாக்கா உன்னதத்தை அடைகின்றது, நிறைவு பெறுகின்றது, அவர்கள் மோட்சகதியை அடைகின்றார்கள் அப்படிங்கறது வந்து நம்ம புரிந்து கொள்ளணும். The easiest process of understanding the subject matter of self, இந்த தான் யார் என்பதை உணரக்கூடிய அந்த இது ஈஸியா புரிந்து கொள்ளணும் என்றால் is to accept the statements of பகவத்கீதா. நாம வந்து பகவத்கீதையில பகவான் என்ன சொல்லியிருக்காரோ அதை வந்து அப்படி அக்செப்ட் பண்ணிக்கணும். அதுவும் யார் மூலியமாக, ஒரு குரு பரம்பரை வாயிலாக வந்த அந்த குரு, அதிலிருந்து நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ வித்தவுட் பீயிங் டீவியேட்டட், நம்மளுடைய கற்பனைக்கேற்றவாறு அதை வந்து எடுத்துட்டு போகக்கூடாது. தேஹே நித்யம் அவாத்யோயம் தேஹே சர்வஸ்ய பாரதஹ தஸ்மா சர்வாணி பூதானி நாத்வம் சோஷுதம் ஹர்ஹசி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒன் ஹி who dwells in the body is eternal. இந்த உடலில் இருப்பவன் ஆத்மா எப்பொழுதும் நித்தியமானவன், can never be slain, அவனை நாம கொல்ல முடியாது. therefore you need not grieve for any creature. ஸோ அதனால எந்த உயிர் வாழிக்காகவும் நீ வருத்தப்படக்கூடாதுன்ட்டு மீண்டும் அர்ஜுனருக்கு வந்து பகவான் சொல்கின்றார். ஸோ பாடி சோல் இஸ் இம்மார்டல், அழிவற்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆத்மா, அழியக்கூடியது வந்து இந்த உடல். ஒன் ஹேஸ் டு பிலீவ் தட் there is soul different from the material body and not that there is no such thing as a soul, and living symptoms develop certain stage of material maturity resulting in the interaction of the chemicals. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு கெமிக்கல் காம்பினேஷன்ல தான் இந்த ஆத்மா உருவாகின்றது என்று நாம நினைக்கிறது வந்து மிகவும் தவறான ஒன்று. ஏன்னா வேதங்கள் பிரகாரமே இந்த ஆத்மா நித்தியமானவன், அவன் பிறப்பற்றவன், பகவானுடைய அனுகிரகத்தால் வந்தவன், அவருடைய கிரியேஷன்ல வந்தவன்றதை நம்ம புரிந்து கொள்ளும். The soul is immortal, violence is not encouraged. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆத்மா நித்தியமானது என்றாலுமே நார்மலான ஒரு வாழ்க்கைக்கு வேதங்கள் பிரகாரம் கொல்லுதல் என்பது எங்கேயுமே வந்து அங்கீகரிக்கப்பட்டது கிடையாது. பட் போர் முனையில வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் நாட் டிஸ்கரேஜ், அங்கே வந்து தவிர்க்க முடியாத ஒன்று. அங்கே நம்ம வந்து கொல்லுதல் என்னும் அந்த இதை கண்டிப்பாக செய்துதான் ஆக வேண்டும். ஸ்வதர்மம் அபி சாவேக்ஷயஹ நாவிகம்பிதம் ஹர்ஹசி தர்மயாதி யுத்யௌஷ்யேயோன்யத் க்ஷத்ரியஸ்ய நாவித்யதே. ஸ்வதர்மம் என்பது நம்மளுடைய ஸ்வதர்மம், ஒவ்வொருத்தருடைய தனக்குன்னு நமக்கு இருக்கக்கூடிய ஒரு சத்திரியனாக, ஒரு பிராமணனாக, ஒரு வைசியனாக, ஒரு சூத்ரனாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தர்மம் என்னவோ அது நம்ம கண்டிப்பாக செய்யணும் இல்லையா. ஸோ கன்சிடரிங் யுவர் ஸ்பெசிபிக் டியூட்டி அஸ் எ சத்ரியா, அவருடைய கடமை என்னன்னாக்கா அதுதான் ஸ்வதர்மம். ஸோ தர்மம் என்பது தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை இல்லையா, ஸ்வதர்மம் என்பது ஒவ்வொருத்தருக்கு விதிக்கப்பட்ட கடமைகள். ஸோ யூ ஷுட் நோ தட் there is no better engagement for you. உனக்கு போர் புரியுதலை தவிர வேறு எந்த ஆப்ஷனுமே கிடையாது. ஆன் த பேஸ்ட் ஆன் த ரிலீஜியஸ் பிரின்சிபல்ஸ், அதாவது தார்மீக அந்த பிரகாரம் கூட பாத்தீங்கன்னாக்கா ஒரு சத்திரியனாக நீ வந்து போர் புரியதான் வேண்டும். ஸோ there is no need for hesitation. நீ தயங்குவதற்கு எந்த ஒரு ரீசனுமே இங்க கிடையாதுன்ட்டு வந்து கிளியரா வந்து சொல்றாரு. ஆக்சுவலி ஷத் என்பது என்றால் பாத்தீங்கன்னாக்கா ஹர்ட் ஆக்சுவலி, அதாவது பாத்தீங்கன்னா ஒருத்தரை வந்து ஹிம்சை பண்ற இல்லையா, அதாவது பாத்தீங்கன்னா ஒருத்தரை நோகடிக்கக்கூடிய தன்மை. ஸோ அண்ட் திரியா என்பது என்றால் ப்ரொடெக்ஷன், அடுத்தவர்களை ரட்சிப்பது, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய கஷ்டமான சூழ்நிலைகளிலிருந்து ரட்சிப்பது. இப்ப வந்து அதர்மம் தழை துவங்கி இருக்கின்றது, அதை அழிக்க வேண்டியது உன்னுடைய கடமை. தர்மத்தை தர்மம் என்னும் அதை வந்து நம்ம ரட்சணை செய்யணும், தர்மத்தை ரட்சிக்க வேண்டியது உன்னுடைய கடமை. இங்க தர்மம் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா கடினமான சூழ்நிலைகள்ல இருக்கு, அதனை நீ ரட்சிக்கணும். அதுதான் வந்து திராயத்தை என்றால் கிவ் ப்ரொடெக்ஷன். Kshatriyam என்பது அதுதான் மீனிங். The Kshatriyas are specially trained for challenging
அண்ட் கில்லிங். ஸோ அவர்கள் வந்து கொல்வது என்பது அவர்களுடைய அந்த பர்டிகுலர் வர்ணத்தினுடைய பிரிஸ்கிரைப்டு டியூட்டி. அதனால நீ வந்து போர் புரிய மாட்டேன் என்று நீங்க சொல்லக்கூடாது. பிகாஸ் ரிலீஜியஸ் வயலன்ஸ் இஸ் சம்டைம்ஸ் நெசசரி ஃபேக்டர். ஸோ வார் என்பது சில சமயத்துல வந்து நம்மளால தவிர்க்க முடியாத ஒன்று. ஸோ இன்னொன்னு என்னன்னாக்கா, இங்க வந்து வேதங்கள் பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா, இந்த பேட்டில் ஃபீல்ட், அதாவது போர்க்களத்துல கிங் ஆர் சத்ரியா while fighting with another king envious of him is eligible for achieving heavenly planets after death. அதாவது நமக்கு வந்து எதிர்பார்ப்போட, அதாவது நாம செய்த கர்மங்கள், இப்ப வந்து நீ தர்மம் வந்து ஒரு சத்திரியனுடைய தர்மம் போர் புரியது, ஆனா அதன் மேல பற்று கொண்டு விட்டால், அந்த பலன்கள் மேல் அவன் பற்று கொண்டு விட்டால் அவன் என்ன அதுக்கு பந்தப்பட்டு விடுகின்றான். சோ அவன் வந்து தர்மத்தை நிலைநிறுத்தி விட்டால் அவன் வந்து சொர்க்கத்துக்கு போகக்கூடிய பிராப்தம் கிடைக்கின்றது. அங்கே சென்று சில காலம் இருந்து விட்டு மீண்டும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக உலகத்திற்கு வருகிறார்கள். ஆனா அதையே வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த எதிர்பார்ப்பும் இன்றி செஞ்சா பகவானுக்கு பலன்களை சமர்ப்பிக்கும் பொழுது அவன் வந்து மோட்சகதிக்கு அடைகின்றான். அதே மாதிரி பிராமணனாக இருப்பவன் பாத்தீங்கன்னாக்கா will attain heavenly planets by sacrificing animals in sacrificial air. அதாவது பாத்தீங்கன்னா இது சத்திய யுகத்துல நடந்தது. அதாவது அப்ப எல்லாமே வந்து அனிமல் சாக்ரிஃபைஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா கொடுத்துட்டு இருந்தாங்க. அனிமல் சாக்ரிஃபைஸ் எதுக்கு கொடுத்தாங்கன்னாக்கா, அந்த அனிமலுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அனிமல்ல இருந்து அந்த இதுல இருந்து அந்த சூழல்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹியூமன் பீயிங்காக மாறுவதற்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து அந்த அனிமலுக்கு நம்ம கொடுக்குறோம். ஒரு மிருக இனத்திலிருந்து அவனுக்கு ரட்சணை. சோ மிருக இனத்திலிருந்து அவன் வந்து மேலும் மனித இனத்திற்கு அவன் மாறுவதற்காகத்தான் வந்து அந்த சாக்ரிஃபைஸை அப்ப பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த அளவுக்கு அந்த வேத உச்சாடனங்களுக்கும் பக்திக்கும் இருந்தது மகிமை. இப்ப நமக்கு காலம் வந்த பிறகு கலிகாலத்துல அந்த அளவுக்கு நமக்கு பவர்ஃபுல்லான வேதங்களை வந்து அந்த நிஷ்டையோட சொல்லக்கூடியவர்களும் இல்லை. சோ அந்த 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 வேதங்களை எல்லாத்தையும் நம்மளால முழுமையாக செய்யக்கூடிய அறிந்தவர்களும் நமக்கு இங்க கிடையாது. அதனாலதான் வந்து நம்ம வந்து யஜ்ஞங்கள்ல வந்து சாக்ரிஃபிஷியல் அனிமல் சாக்ரிஃபைஸ் வந்து நம்ம வந்து இங்க அக்செப்ட் பண்றதே கிடையாது. சத்திய யுகத்துல இருந்தது, ஆனா இந்த யுகத்துல கிடையாது. சோ அனிமல் சாக்ரிஃபைஸ் பண்ணும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா, ஆனா இப்ப நாம செய்யக்கூடிய இந்த அனிமல் சாக்ரிஃபைஸ் நாம கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த ஊருக்கு காவல் தெய்வங்களுக்கு எல்லாமே இப்ப கூட நம்ம வழிமுறையில பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா. அந்த அனிமல் சாக்ரிஃபைஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அனிமல் சாக்ரிஃபைஸ் பண்ணி அதையே நம்ம சாப்பிடுகின்றோம் இல்லையா. சோ அது வந்து பாத்தீங்கன்னாக்கா அடுத்த ஜென்மம் என்று வரும்பொழுது வேதங்கள் பிரகாரம் இது நம்ம பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்லயும் வரலாம், இல்லைனாக்கா நம்ம ஐ திங்க் சம் அதர் புக்ஸ் ஆல்சோ நம்ம வந்து படிக்கும் பொழுது இது நம்ம புரிந்து கொள்கின்றோம். சோ அவங்க வந்து சொல்லுவார்கள், அந்த ஆன்மா அந்த உடலை விட்டு செல்லும் பொழுது அனிமல் சாக்ரிஃபைஸ் பண்ணும் பொழுது இன்னொரு ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க அனிமலா வந்து நம்ம அனிமலா பிறந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா they will see அவர் நம்ம வந்து கொல்லப்படுவதை அவர்களால் காண முடியும். அந்த இது வந்து ரெஃபரன்சஸ் இருக்கு. அதனாலதான் நம்ம வந்து எந்த ஒரு காவல் தெய்வங்களுக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த பலி கொடுக்கறத வந்து, அதாவது ஆட்டையோ இல்லை வந்து ஒரு கோழியோ வந்து கொடுக்க இப்பயும் அந்த வழக்கம் இருக்கு. அதெல்லாம் நம்ம செய்யவே கூடாது. ஏன்னா அது அப்படி நம்ம கொடுக்கக்கூடிய அந்த பலி அவர்கள் வந்து மேல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா they will go into the next இதுக்கு போறதுக்கு மார்க்கம் உண்டு. ஆனா நாம அதே அந்த பிறவி எடுக்கக்கூடிய தன்மையை வந்து நமக்கு வந்துடுது. சோ நாம அடுத்த ஜென்மம் வந்து ஒரு மிருகமாக பிறந்து நம்மளையும் வந்து ஒரு பலி கொடுக்கக்கூடிய அந்த மார்க்கத்திற்கு நம்மள நாம எடுத்துட்டு போறோம். அதனால்தான் வந்து நாம அந்த மாதிரியான வேலைகளை கண்டிப்பாக தவிர்க்கணும். சோ பலி கொடுக்கறத வந்து எதுக்கு நிறுத்தணும்னா திட் இஸ் த ரீசன். ஏன்னா சஃபர் ஆக போறது நாம தான் அடுத்த ஜென்மத்துல அப்படிங்கறது வந்து நாம புரிந்து கொள்ளணும். நாம அடுத்த ஜென்மத்துல எலிவேட் ஆகி பகவானுடைய இருக்கிற இடத்துக்கு தான் போகணுமே ஒழிய கீழே இறங்கி மிருக இனத்துக்கு நம்ம போகணும்ன்ற பிரயத்தனத்துக்கு நம்ம போகக்கூடாது. ஏன்னா அந்த அனிமல் சாக்ரிஃபைஸ் பண்ண பிறகு அதையே நாம உண்கின்றோம். சோ அதுதான் மிகவும் தவறான ஒன்றுன்றது நம்ம புரிந்து கொள்ளணும். அனிமல் சாக்ரிஃபைஸ் கெட் அனிமல் லைஃப் வித்தவுட் இமிடியட்லி. இது வந்து சத்தியோகத்துல பாத்தீங்கன்னாக்கா இருந்தது ஒரு எவல்யூஷன். மிருகத்திலிருந்து மனித இனத்திற்கு எவல்யூஷன் போறது வந்து சத்தியோகத்துல வந்து ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க. ஆனா கலியுகத்துக்கு அது அப்ளிகபிள் கிடையாது. ஏன்னா இங்க எல்லாமே நம்மளுடைய சுயபுலன் திருப்திக்காக தான் நம்ம செய்கின்றோம். பக்தி ஸ்ரத்தை இருந்தாலுமே சத்தியுகத்துல செஞ்ச அந்த லெவலுக்கு நமக்கு ஞானமும் கிடையாது. எல்லாத்தையும் தெரிஞ்ச வேதங்க விற்பனர்களும் இப்போ அவ்வளவு கிடையாது நமக்கு. அதனால அந்த மாதிரியான சாக்ரிஃபைசஸ் வந்து நாம கண்டிப்பாக தவிர்க்கணும். சோ there are two kinds of ஸ்வதர்மங்கள். ஸ்வதர்மம் என்பது நமக்குன்னு இருக்கக்கூடிய தர்மம் வந்து இரண்டு வகை. as long as one is not liberated
ஒன் ஹாஸ் டு பெர்ஃபார்ம் த டியூட்டிஸ். விடுதலை அடையாத வரைக்குமே பாத்தீங்களாக்கா நம்மளுடைய கடமைகளை நாம அந்த பர்டிகுலர் பாடி அக்கார்டிங் டு த ரிலிஜியஸ் பிரின்சிபல்ஸ் பிரகாரமே வந்து நாம வந்து கண்டிப்பாக செய்யணும். அது செய்வதால் நாம வந்து மோட்சத்திற்கு செல்கின்றோம். அதே மாதிரி ஒருத்தர் வந்து விடுதலை அடைந்து விட்டால் கண்டிப்பாக ஸ்பிரிச்சுவல் இதுல தான் அவங்க வந்து அவங்களுடைய செயல்களை எடுத்து செல்லணுமே ஒழிய மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்ட் ரிலேட்டடான விஷயங்கள்ல வந்து அவர்களை ஈடுபடுத்தி கொள்ளக்கூடாது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்ம சந்நியாசத்திற்கான ஒரு இதுக்கு வந்து எக்ஸாம்பிளா சொல்லலாம். ஸோ அதாவது கர்ம சந்நியாசிகள் பாத்தீங்கன்னாக்கா அனைத்து பௌதிக செயல்களையுமே துறந்துதான் பக்தியில அவர்கள் வந்து செல்கிறார்கள். இது வந்து லிபரேட்டட், அதாவது பாத்தீங்கன்னா விடுதலை அடைந்த ஆத்மாக்களுக்கு சொல்லப்பட்டது. ஆனா நாம எல்லாருமே கிரகஸ்தனா இருக்கும் பொழுது நாம இன்னும் பௌதிக செயல்கள்ல ஈடுபட்டு தான் இருக்கோம். ஆனா அது நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையாக நாம ஏற்று செய்யணும். அப்படி நாம செய்யும் பொழுது நாம வந்து பலன்கள் மேல் விளையாமல் செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு நாம எடுத்து செல்கின்றோம். அந்த பாடிலி கான்செப்ட ப்ராசஸ நம்ம விடணும். ரெண்டு விதமான ஸ்வதர்மாஸ், ஒன்னு கர்ம சந்நியாசம், இன்னொன்னு கர்ம யோகம். அப்படிங்கறத பத்தி நம்ம இங்க புரிந்து கொள்ளணும். சோ வர்ணாசிரம தர்மம் பிரகாரமே ஒரு உயிர் வாழி பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் 25 வயது பாத்தீங்கன்னா பிரம்மச்சரியம், அதுக்கப்புறம் கிரகஸ்தன், வனப்பிரஸ்தன், அதுக்கப்புறம் சந்நியாசம். சோ அதுக்கான அந்த நியமங்களை நம்ம வந்து பரிபாலிச்சுட்டு செல்லணும். அதுதான் வந்து இந்த வர்ணாசிரம தர்ம பிரகாரம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒன்று. ஆனா மேஜர் கேட்டகரிஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கிரகஸ்தன், சந்நியாசம் அப்படி எடுத்துக்கும் பொழுது கிரகஸ்தன் வந்து பாத்தீங்கன்னாக்கா கட்டுண்ட ஆத்மா. ஆனா அதே சந்நியாசம் இருக்கக்கூடியவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அடைந்த ஆத்மா. விடுதலை அடைந்த ஆத்மா முழுவதுமாக வந்து ஆன்மீகத்திலே தன்னையே ஈடுபடுத்திக் கொள்கின்றான். ஆனா கிரகஸ்தனா இருக்கிறவன் வந்து இந்த பௌதிக இயற்கையிலிருந்து பாத்தீங்கன்னா டிட்டாச்மெண்டோட செய்யும் பொழுது அவனும் கடைசியில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக இதுக்கு வந்து எலிவேட் ஆகி விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு அவன் செல்கின்றான். இந்த ரெண்டு ஸ்வரதர்மாசம் நம்ம வந்து புரிந்து கொள்ளணும். டிஸ்சார்ஜிங் ஒன் ஸ்பெசிபிக் டியூட்டி எனி ஃபீல்ட் ஆஃப் ஆக்ஷன் இன் அக்கார்டன்ஸ் டு த வர்ணாசிரம தர்மா சர்வ்ஸ் டு எலிவேட் டு த ஹையர் ஸ்டேட்டஸ் ஆஃப் த லைஃப். நாம வாழ்க்கையில வந்து உயர்வான அந்த இதுக்கு நம்மளை நாம எடுத்து செல்லணும்னாக்கா வர்ணாசிரம தர்மம் பிரகாரமே நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் எதுவோ அதை நம்ம செவ்வனே செஞ்சுட்டு போகணும். பலன்களை பகவான் பாதங்களில் நாம விட்டுடலாம். அவர் என்ன கொடுக்குறாரோ அதை அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய மனசை நாம எடுத்துக்கணும். சோ ஏத்ராயதே சோபாபன்னம் ஸ்வர்கத்வராம் அபாவிருதம் சுகினா க்ஷத்ரியா பார்த்தா லபந்தே யுத்தம் ரிதஷம் இத்ருஷம் பாத்தீங்கன்னாக்கா ஹாப்பினஸ் ஆர் பாத்தீங்கன்னாக்கா சத்ரியாஸ் எப்படின்னாக்கா ஃபைட்டிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதை அவங்க என்னைக்குமே தவிர்க்கணும்னு நினைக்க கோழையாக இருக்கணும்னு அவங்க என்னைக்குமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. வீரம்தான் அவர்களுடைய இது, அவங்களுடைய பௌருஷமே அதுதான். சோ அதனால வந்து இந்த சத்திரியர்கள் எல்லாமே போர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா போர் புரிதல் எதுக்குன்னாக்கா சத்திரிய தர்ம பிரகாரம் போர்ல வீர மரணம் எய்தால் அவர்கள் சொர்க்க பிராப்தி உண்டு என்பது சத்திரிய தர்மம் வந்து அந்த வேதங்கள் பிரகாரம் சொல்லப்பட்டுள்ளது. அதனால வந்து இந்த போர்ல இறந்தால் எல்லாருமே சொர்க்கத்திற்கு செல்கின்றார்கள். அப்படிங்கறதுனால நீ வந்து இந்த ஃபைட்டிங் ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நீ வந்து அதை விட்டு விலகக்கூடாது அப்படிங்கறது வந்து பகவான் மீண்டும் சொல்கிறார். I don't find any good in fighting. It will cause perpetual habitation in hell அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனர் வந்து சொல்லறதுக்கான அதை வந்து பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்கான விளக்கம் வந்து he condemns actually. நீ உன்னுடைய சத்திரிய தர்மத்தை நீ செஞ்சுதான் ஆகணும். he wanted to become non-violent in the discharge of his specific duty. யாரு? அர்ஜுனன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு he doesn't want to fight. அந்த பாவம் நினைச்சிட்டு அவர் அப்படியே தூரம் விலகணும்னு நினைக்கிறார். பட் சத்திரியன் வந்து போர் புரியும் போது he has to become violent only. போர் முனையில போய் நீ சாதுவா நின்னுட்டு இருந்தா இன்னொருத்தர் வந்து நம்மளை கொண்டுட்டு தான் போவாங்களே வழிய நாம வந்து இன்னொருத்தரை கொல்ல முடியாது. அந்த தர்மத்தை நம்மளால பரிபாலிக்க முடியாது. ஸோ போர் முனையில வந்து இந்த மாதிரி வந்து பிலாசபி எல்லாம் பேசக்கூடாது, முட்டாள்கள் தான் இந்த மாதிரி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பரமாத்மா வந்து அவனுக்கு விளக்க ஆரம்பிக்கின்றார். ஸோ இன்னும் பாத்தீங்கன்னாக்கா வேத வியாசர் பாத்தீங்கன்னாக்கா பராசர ஸ்மிருதியில பாத்தீங்கன்னாக்கா பராசர முனி என்ன சொல்லியிருக்கு? சத்ரியோஹி பிரஜா ரக்ஷன் சாஸ்திர பாணின பிரதயந்தேயன் நிர்ஜயதே பராசயன் யாதி சிதம்
தர்மேனா பாலயத்தே. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சத்திரியனுடைய டியூட்டி வந்து he has to protect the citizens, அது இல்லையா? தன்னுடைய நகர மக்களை அவன் எப்பொழுதுமே ரட்சணை செய்யணும் ஃப்ரம் ஆல் கைண்ட் ஆஃப் டிஃபிகல்டிஸ். அவர்களுக்கு வரக்கூடிய கடினமான சூழ்நிலைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆதி பௌத்திகம் இல்லையா? ஆதி பௌத்திகம் என்பது இந்த என்விரான்மெண்ட்ல வரக்கூடிய அனைத்து சங்கடங்களையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை ரட்சிப்பது, அதுல இருந்து அவனுடைய மக்களை வந்து ரட்சிப்பது அவனுடைய தலையாய கடமை. அதுக்காக அவன் வந்து வயலன்ஸ் கூட அவன் வந்து பண்ணிதான் ஆகணும். கொல்வது என்பது அவனுக்கு தவிர்க்க முடியாத ஒரு சூழல். அது தட் இஸ் சூட்டபிள் ஆஸ் பர் த லா அண்ட் ஆர்டர் பிரகாரம் அவன் செய்யலாம். அதை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். Therefore he has to conquer the soldiers of inimical kings and thus religious princes he should rule over the world. தர்மத்தை நிலைநிறுத்துவதற்கு அவன் போர் புரிய வேண்டியது அவனுடைய கடமை. சோ தர்மத்தை நிலைநிறுத்தணும், அதர்மத்தை அழிக்க வேண்டியது அவனுடைய கடமை. அதுதான் வந்து பகவான் மீண்டும் சொல்றார். அத்தச்சேத்வம் இமம் தர்மயம் சங்கிராமம் நா கரிஷ்யசே தத ஸ்வதர்மம் கிருதம் ச ஹித்வா பாபம் அவாப்யசி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா you don't fight this religious war. However, நீ வந்து இந்த போர் புரியவில்லை என்றால் then you will certainly incur sins. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை நாம செய்யாமல் பொழுது அதனால் வரக்கூடிய பாவ விளைவுகள் அனைத்துமே நம்மளுடைய பக்கெட்ல தான் வந்து சேரும். நம்மோட இருமை பாவம் இருமையில தான் வந்து சேரும். அதை தான் இங்க சொல்றார். then you will certainly incur sins for neglecting your duties. நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை நம்ம செய்யாமல் பொழுது அதனுடைய விளைவுகள் பாவலைகள் நமக்கு வந்து பந்தப்படுகின்றது. and thus lose your reputation as a fighter also. நீ ஒரு போர் வீரன் என்னும் அந்த தகுதியும் நீ இழந்து விடுவாய் அப்படின்னு சொல்லி, நீ ஒரு சிறந்த போர் வீரன். சோ பகவான் சிவா, லார்ட் சிவா ஆல்சோ ஹாஸ் கிவன் யூ, பாசுபதாஸ்திரம் வந்து கொடுத்திருக்காரு உனக்கு இல்லையா? சோ அவரோடய நீ போர் புரிந்து நீ வந்து பாத்தீங்கன்னா யூ காட் த வெப்பன். அப்படி இருக்கும் பொழுது வந்து 100 ட்ரெஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா சிவபெருமானோட வந்து அர்ஜுனன் போர் புரிந்துதான் பாசுபதாஸ்திரத்தை வந்து பெற்றார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஈவன் துரோணாச்சாரியாரும் பாத்தீங்கன்னாக்கா அவர்கிட்டயும் நிறைய வரங்களை பெற்றவர் தான் அர்ஜுனர் இல்லையா? அவர் ஒரு உன்னதமான சீடன் என்பதை நிரூபித்து நிறைய வரங்களை, அதாவது பாத்தீங்கன்னா தெய்வீகமான அஸ்திரங்களை எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா துரோணாச்சாரியாரிடமிருந்து பெற்றார். சோ அந்த வெப்பன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா உன்னுடைய திறனுக்காக பெற்றது. ஆனா இப்ப நீ இந்த போர் முனையில வந்து போர் புரிய மாட்டேன் என்று நீ சொல்லும் பொழுது நீ ஒரு திறனற்றவன் என்றுதான் எல்லாருமே எண்ணிக்கொள்வார்களே தவிர நீ வந்து கருணையால் இதை எல்லாத்தையும் விட்டுட்டு போறேன்ட்டு யாருமே வந்து சொல்ல மாட்டார்கள். அதனால உனக்கு அவப்பெயர் மட்டும்தான் வரும் அப்படிங்கறத வந்து சொல்ல ஆரம்பிக்கின்றார் பகவான். அக்ரீத்தீம், கீர்த்தீம் என்றால் புகழ், அக்கீர்த்தீம் என்றால் புகழற்ற தன்மைக்கு நீ அந்த புகழற்ற தன்மைக்கு உன்னுடைய பெயர் வரும்ன்றத வந்து கிளியரா சொல்றார் பகவான். அகீர்த்திம் சாபி பூதானி கத்தியஷ்யந்தி தேவவ்யயம் சம்பாவிதஸ்ய சக்ரிதீர் மர்ணாத் அதிரிச்சதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா people will always speak up of your infamy. உன்னை வந்து அவதூறு வந்து கண்டிப்பாக பேசுவார்கள். and for one who has been honored, dishonor is worse than death. மதிக்கப்பட்ட ஒரு மனிதனுக்கு அவமானம் என்பது பாத்தீங்கன்னாக்கா மரணத்தை விட மோசமானது. ஒருத்தர் அதாவது பாத்தீங்கன்னாக்கா நல்ல நிலையில் இருந்தவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவங்க ஒரு நல்ல கேரக்டர், அதுக்கப்புறம் அவங்களுடைய சுபாவம் நடத்தை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா போற்றப்பட்ட ஒரு மனிதன் ஒரே ஒரு அதாவது தவறு இழைத்தால் பாத்தீங்கன்னாக்கா அது ஒரு, அதாவது பால்லே ஒரு துளி விஷம் கலந்தால் எப்படியோ அதே மாதிரி ஒரு வெள்ளை ஆடையில ஒரு கருப்பு புள்ளி எப்படி வந்து ஈஸியா ஐடென்டிஃபை பண்ண முடியுமோ அதே மாதிரிதான் உனக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவமானம் என்பது ஏற்படும் பொழுது அது உனக்கு மரணத்தை விட மோசமாக இருக்கும் சொல்லிட்டு அர்ஜுனருக்கு வந்து விளக்குகின்றார். சோ இஃப் யூ லீவ் த பேட்டல், இந்த போர் முனையை நீ விட்டு சென்று விட்டால், அதாவது அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா உன்னை வந்து கோழை என்று எண்ணிக்கொள்வார்கள். and even before you actually fight, and if you think people may call you bad names, உன்னை வந்து அவதூறும் பேச ஆரம்பிப்பார்கள். that you will save your life for fleeing the battle, அதாவது உன்னுடைய உயிரை நீ ரட்சித்துக் கொள்வதற்காக தான் இந்த போர் முனையை விட்டு விலகி சென்றாய் என்று நினைத்துக் கொள்வார்கள். then my advice is that you would better die in the battle. இங்கே நீ வந்து மரணத்தை ஏது, நீ போர்ல வந்து வெற்றி பெற்றாலும் சரி தோல்வியுற்று மரணத்தை ஏற்றாலும் பரவாயில்லை. தட் இஸ் த ரெஸ்ட், தட் இஸ் த கௌரவம். ஒரு மதிக்கப்பட்ட ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை அது ஒன்றுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. திஸ் வில் பி குட் ஃபார் யூ
இல்லைவென்றால் உனக்கு வந்து உனக்கு வரக்கூடிய அவமானம் வந்து மரணத்தை விட மோசமானதாக இருக்கும் இல்லையா. இவர் வந்து போர் புரியாம போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், போர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அதர்மம் தழை தோங்கி விட்டது என்றால் அதனால் வரக்கூடிய பாவ விளைவுகளை பற்றி வந்து சந்திக்கக்கூடிய அந்த மக்கள் பிற்காலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் போர் புரியாம போனதுனாலதான் இத்தனை விளைவுகள் இப்போ நம்ம வந்து இவ்வளவு சிரமப்படுறோம்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அவதூறு பேசுவார்கள். ஸோ தட் வில் சேவ் யூ ஃப்ரம். ஸோ அதனால எழுந்து நீ போர் புரிஞ்சன்னு வச்சுக்கோயேன், நீ வந்து இறந்தாலும் பரவாயில்லை, வெற்றி பெற்றாலும் பரவாயில்லை. ஸோ பிற்காலத்துல வரக்கூடிய அந்த பழியை வந்து நீ வந்து அவாய்ட் பண்ணலாம். அதனால வந்து உன்னுடைய மதிப்பு மரியாதையை நீ என்னைக்குமே வந்து தக்க வைத்துக் கொள்ளலாம் என்பதை வந்து மீண்டும் வந்து அர்ஜுனருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா உபதேசம் செய்கின்றார். பாயத்ரநாத் உபாரதம் மாம் ஷயந்தி த்வம் மகாரதஹ ஏஷம் ஷாத்வம் பஹுமாதோ பூத்வா யஷ்யசி லாகவம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய மகாரதர்கள் கூட பாத்தீங்கன்னாக்கா கிரேட் ஜெனரல்ஸ் ஹைலி எஸ்டீம்ட் யுவர் நேம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா துரோணர் இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனனுடைய வித்தியை வந்து எப்பொழுதுமே ஹையஸ்டா தான் நினைக்கிறவர். ஸோ உனக்கு புகழ் எல்லாமே உண்டு. they will that think that you have left battlefield out of fear only. பயத்தினால் தான் நீ போயிட்டேன்னு நினைப்பாங்களே. and they will consider you as a coward. கோழையாக அவர்கள் உன்னை எண்ணுவார்கள். they will think that you are left out of fear of your life. அதாவது உன்னுடைய ஜீவனை ரட்சித்துக் கொள்வதற்காக தான் இந்த உலகத்தை, அதாவது இந்த போர்க்களத்தை விட்டு நீ சென்றாய் அப்படின்ட்டு அவர்களும் எண்ணிக்கொள்வார்கள். So as thus the higher estimation of your personality will go to hell. அதாவது பார்த்தா நரகத்திற்கே செல்கின்றது. அவாச்சியா வாதாம்ஷ பாஹுன் விதஷ்யந்தி த்வாஹிதஹ நிந்தன்ஸ்தா தவா சமார்த்தியம் ததோ துக்கதரம் நோகிம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா your enemies will describe you in any unkind words. அதாவது பாத்தீங்கன்னாக்கா மனசை நோகடிக்கக்கூடிய வார்த்தைகள். அன்கைண்ட் வேர்ட்ஸ் மீன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தரை புண்படுத்தக்கூடிய வார்த்தைகளால வந்து பாத்தீங்கன்னா உன்னுடைய எதிரிகள் எல்லாமே உன்னை புண்படுத்துவார்கள். ஸ்கான் யுவர் எபிலிட்டி, உன்னுடைய தரத்தை, அதாவது உன்னுடைய இயல்பை, உன்னுடைய கெப்பாசிட்டியை வந்து அவங்க எப்பவுமே அண்டர் எஸ்டிமேட் பண்ணுவாங்க. வாட் குட் பி மோர் பெயின்ஃபுல் ஃபார், இதை விட வந்து உனக்கு இன்பமற்ற தன்மை எதுவா இருக்கும் இல்லையா. சோ அதாவது போர் புரிந்து அழிவு ஏற்படுத்துவதை விட நீ பிற்காலத்துல இருந்து இந்த அவமானங்களை சகித்துக் கொள்வது என்பது மிகவும் இயலாத காரியம். அதைவிட ஒரு இன்பமற்ற தன்மை வேற எதுவுமே கிடையாதுன்றது வந்து கிளியரா சொல்றார். ஹதோ வா பிராப்ஷ்யாஷி ஸ்வர்க்கம் ஜித்வா போக்ஷஸ்ய மாஹிம் தஸ்மாத் உத்திஷ்ட கௌந்தேய யுத்தாய கிருத நிச்சயாத். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நீ வந்து இந்த போர் முனையில வெற்றி பெற்றால் ராஜ்யத்தை ஆளப் போகின்றாய், இல்லை தோல்வியுற்றால் தோல்வியுறும் பொழுது கண்டிப்பாக கொல்லப்படுவாய் இல்லையா. கொல்லப்பட்ட பிறகு பாத்தீங்கன்னாக்கா நீ சொர்க்கத்திற்கு சென்று அங்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்கேயும் சுகமாக தான் இருக்க போகின்றாய். சோ அப்படி இருக்கும் பொழுது நீ வந்து why you want to give up fighting. சோ அதனால எழுந்து திடமான மனதோடு போர் புரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கின்றார். So next ஸ்லோகம் சுக துக்கே சமாக்ருத்வா லாபா லோபோ ஜயா ஜயோ ததோ யுத்தாய யுஜ்ஜஸ்வ நைவம் பாபம் அவாப்ஸ்யசி. சுக துக்கே சமாக்ருத்வா, சுக துக்கத்தை சமமாக பாவித்து, லாப நஷ்டங்களை லாபோ ஜயா ஜயோ, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வரக்கூடிய லாப நஷ்டங்களை, அதாவது போத் லாஸ் அண்ட் ப்ராஃபிட் சமமாக பாவித்து நீ எழுந்து போர் புரியாயாக. சோ அவ்வாறு செய்யும் பொழுது யூ வில் நாட் கெட் இன் டு த சின், உனக்கு பாவ விளைவுகள் வந்து ஏற்படாது. அதாவது நீ வெற்றி பெறணும்னு நினைச்சிட்டு நீ போர் புரிந்து தோல்வியுற்றால் அது உனக்கு வருத்தத்தை கொடுக்கும். அதனால எழுந்து என்ன பண்ணுவ, இன்னும் பாவ செயல்களை செய்ய தூண்டும். ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னா தோல்வி, அதாவது இந்த தோல்வி அதாவது நம்ம வந்து எல்லாத்தையும் விட்டுடணும்னு நினைச்சு நீ வந்து போகும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா யூ வில் பி ஃபீலிங், அதாவது வெற்றியும் பெறணும்னு நினைக்க வேண்டாம், தோல்வியும் விட்டு கொடுத்தணும்னு நினைக்க வேண்டாம். தோல்வியுற்றாலும் நீ வந்து வாழ முடியாது இல்லையா. ஸோ யூ வில் ஃபீலிங் கிரீஃப், தோல்வி அடைஞ்சிட்டுமேன்ற அந்த மன வருத்தம் இருக்கும். வெற்றி பெற்றால் அகங்காரம் வரும், அதனால பாவ செயல்கள் செய்வாய். தோல்வியுற்றால் மன வருத்தம் வரும், அதனால பாத்தீங்கன்னாக்கா அந்த மன வருத்தமும் நமக்கு பந்தப்படுவதால் பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் வந்து நீ வந்து யூ வில் பி கெட்டிங் இன் டு தட் பாண்டேஜ், இந்த புவி வாழ்க்கையில வந்து பந்தப்படுகின்றாய். ஸோ ஃபைட் ஃபார் சேக் ஆஃப் ஃபைட்டிங், நீ வந்து ஒரு போர் வீரன், அதனால எழுந்து போர் புரி, அவ்வளவுதான். வித்தவுட் கன்சிடரிங் ஹாப்பினஸ் ஆர் டிஸ்ட்ரெஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா
அதனுடைய விளைவுகள் நன்மையோ தீமையோ அதை பற்றி நீ வந்து கவலைப்பட தேவையில்லை. லாஸ் ஆர் கெயின், உனக்கு லாபமோ நஷ்டமோ அதை பத்தி நீ வருத்தப்படக்கூடாது. விக்டரி ஆர் டிஃபீட், அதாவது ஜெயம் அல்லது பாத்தீங்கன்னாக்கா தோல்வி, இதை பற்றியும் நீ நினைக்க கூடாது. ஸோ யூ ஷுல் நெவர் இன்கிட். இவ்வாறு நீ செஞ்சேனாக்கா உனக்கு பாவ விளைவுகள் பந்தப்படுவது கிடையாது. ஆனா இதை எல்லாமே இஃப் யூ கன்சிடர் ஆல் தீஸ் திங்ஸ், அதாவது சுக துக்கம், லாப நஷ்டம், வெற்றி தோல்வி, இது எல்லாத்தையுமே நீ நினைச்சுட்டு நீ போர் புரிஞ்சன்னு வச்சுக்கோயேன், அதனுடைய பாவ விளைவுகள் அனைத்தும் உன்னை வந்து பந்தப்படுத்தும் கிளியரா சொல்றார் பகவான். அதனால எந்த வித இதையுமே நீ எதிர்பார்க்காம செய்யன்னு சொல்றார். அதாவது புத்தி யோகத்தை பற்றி அவர் இப்ப வந்து சொல்ல ஆரம்பிப்பார் இனி வரக்கூடிய ஸ்லோகத்துல. புத்தி யோகம் என்பது பக்தி யோகம். அதாவது பகவான், அதாவது எந்த ஒரு செயலுமே வந்து காட் கான்சியஸ்னோட செய்யறது, அதுதான் வந்து there is no Krishna now directly says Arjuna you should fight for the sake of fighting. ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா போர் வீரன் போர் புரிய வேண்டும், அவ்வளவுதான். ஸோ அதை தவிர்த்து நீ வேற எதையுமே நினைக்க கூடாது. ஸோ இங்க என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நீ வந்து அதை வந்து கிருஷ்ண உணர்வோடு செய், அதாவது பக்தி உணர்வோடு செய்யின்னு சொல்லிட்டார். தேவர்ஷி பூதப்தா நிரணம் பிரீதரம் நா கிங்கரோ நயமாரி ராஜ்யன் ஸ்வதர்ம சர்வாத்மனா யா சரணம் சர்யன்யம் கதோ முகுந்தம் பரிஹர்த்ய கர்த்தம் கர்த்தம். இது பாகவதத்துல 11வது கேண்டோல 5th ஸ்லோகம், 5th சாப்டர்ல 41 ஸ்லோகம் ஆக்சுவலி. இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, anyone who has completely surrendered under to Krishna, அதாவது முகுந்தா, அதாவது வாசுதேவா, அதாவது பகவானுடைய நாமங்கள் எல்லாம் பற்பல நாமங்கள், ஆனால் அனைத்தும் அவர் ஒருத்தர் தான் அப்படின்றது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ முகுந்தனுக்கு நாம சரணாகதி அடைந்து நம்மளுடைய கடமைகளை நாம செய்யும் பொழுது இஸ் நோ லாங்கர் டெபிட்டர், நாம வந்து கடமைப்பட்டவர்களாக ஆகுவது கிடையாது, கடனாளிகள் இல்லை. நம்ம இந்த உலகத்திற்கு சம்பந்தப்பட்ட செயல்கள்ல எந்தவித கடனும் நமக்கு கிடையாது. பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் எதையுமே நம்ம விட்டு வைக்கல இல்லையா? சோ அதனால நம்ம செய்யாம போனாதான் நம்ம கடமைப்பட்டவர்களாகி விடுகின்றோம். செய்யும் பொழுது நமக்கு கடமையே கிடையாது. அண்ட் நார் இஸ் ஆப்ளிஜ் டு எனிவன். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரிஷிமுனிக்கோ இல்லை, ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா அரசனுக்கோ இல்லை, தேவர்களுக்கோ இல்லை, நம்மளுடைய தாய் தந்தையர்களுக்கோ இல்லை, இந்த மனித சமுதாயத்திற்கோ அவர்கள் கடன்பட்டவர்களாக ஆகுவதே கிடையாது. ஸோ அதனால நீ அனைத்துமே பகவானுக்கு அர்ப்பணித்து நீ உன் கடமையை செய் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் வந்து பகவான் சொல்றதுக்கான ஒரு ரெஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாகவதத்திலும் இருக்கு. ஏஷாதே பீதஹ சாங்கியா புத்திர் யோகே த்வம் இமாம் ஸ்ருணு கேள் புத்தயா யுக்தயோ யயா பார்த்தா கர்ம பந்தன் பரஷ்யசி பிரஹஷ்யசி. அதாவது பார்த்தீங்கன்னா கர்மபந்தம் என்பது நாம ஏற்படுத்தி கொள்வது. எப்பொழுது நாம கர்மபந்தத்தை ஏற்படுத்தி கொள்கின்றோம்? நாம செய்யக்கூடிய செயல்களின் பலன்கள் மேல் பற்று கொள்ளும் பொழுது நாம கர்ம பந்தத்தை ஏற்படுத்தி கொள்கின்றோம். நாம செய்யக்கூடிய செயல்கள் மேல, அதனுடைய பலன்கள் மேல நம்ம பற்றற்று செய்யும் பொழுது அதனால் வரக்கூடிய பலன்கள் புண்ணியமாக இருந்தாலும் சரி பாவமாக இருந்தாலும் நாம் அதற்கு பந்தப்படுவது கிடையாது. புண்ணியமாக இருந்தாலும் மீண்டும் இந்த உலகத்துல பிறக்கணும், பாவமா இருந்தாலும் மீண்டும் இந்த உலகத்துல பிறக்கணும். சோ அந்த பிறப்பற்ற தன்மைக்கு போகணும்னாக்கா அது நன்மை தீமையாக எதுவாக இருந்தாலும் அனைத்தும் பகவானுடைய பாதங்கள்ல நம்ம சமர்ப்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய விளைவுகளுக்கு நாம பந்தப்படுவதே கிடையாது. ஸோ ஐ ஹாவ் டிக்ளேர்ட் யூ த அனலிட்டிக்கல் நாலேஜ். அதாவது இந்த சரீரம், இந்த ஆத்மா, இதுதான் அனலிட்டிக்கல் ஸ்டடி, அதுதான் சாங்கிய யோகம். சாங்கிய யோகத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பிலாசபியை வந்து பாத்தீங்கன்னாக்கா எழுதினவர் வந்து கபில முனி. சோ கபில முனி வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய 6வது இன்கார்னேஷன், 6th இன்கார்னேஷன். பாகவதம் 1st சாப்டர் நீங்க எடுத்துட்டு படிச்சீங்கன்னாக்கா நிறைய இன்கார்னேஷன்ஸ் பத்தி புத்திஸ்ட் ஆல்சோ கம்ஸ் தேர், அது எல்லாத்தையுமே வந்து சொல்லியிருக்கார். ஸோ 1st சாப்டர் நீங்க படிங்க, கண்டிப்பாக இதெல்லாமே பகவானுடைய சில மேஜர் இன்கார்னேஷன்ஸ் எல்லாமே வந்து அதுல சொல்லியிருக்காங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா நவ் லிசன் டு த நாலேஜ் ஆஃப் யோகா. யோகா என்றால் என்ன? இந்த ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம், அந்த கனெக்டிவிட்டி தான் யோகம் என்பது. வேர்பை ஒன் ஒர்க்ஸ் வித்தவுட் ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ், பலன்களை எதிர்பார்க்காமல் செய்வது. ஸோ வென் யூ ஆக்ட் பை சச் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஒருவர் இந்த ஞானத்தோடு உன்னுடைய செயலை நீ செய்யும் பொழுது யூ கேன் ஃப்ரீ யுவர் செல்ஃப் ஃப்ரம் த பாண்டேஜ் ஆஃப் ஒர்க்ஸ். ஸோ நீ வந்து இந்த கர்ம பந்தனத்திலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா நீ வந்து விடுபடுவாய். ஸோ புத்தி யோகம் என்பது என்ன என்றால் ஞானம் கலந்த பக்தி யோகம் தான் புத்தி யோகம். ஸோ பக்தி யோகம் வந்து வெறும் பக்தி, ஆனா
இன்டெலிஜென்ஸை உபயோகப்படுத்தி நாம செய்யக்கூடிய அந்த பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸை வந்து நம்ம எக்ஸிக்யூட் பண்றோம் இல்லையா பக்தியோட, அதாவது இது எல்லாமே நமக்கு பகவான் கொடுத்திருக்கக்கூடிய கடமை. இதை வந்து நம்ம கைங்கரியம் நினைச்சுன்னு நம்ம செய்யறோம் பாருங்க, அது நமக்கு என்னைக்குமே வந்து பந்தப்படுத்துவது கிடையாது. நிக்ருதி அப்படிங்கிறது நிருக்ருதி அப்படிங்கிறது வந்து வேத அகராதி. அந்த வேத அகராதியில என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்கா, சாங்கியா என்றால் டிஸ்கிரைப்ஸ் ஃபினாமினா இன் டீடைல். அதாவது இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்டதுதான் வந்து ஃபினாமினல். நாமினல் என்பது பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக இயற்கைக்கு சம்பந்தப்பட்டது. ஸோ போத் ஃபினாமினல் நாமினல். இங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த உடல் என்பது ஃபினாமினல், ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய பண்புகளோட தான் இது வந்து படைக்கப்பட்டது. ஆனா அந்த நாமினல் வந்து இந்த உடலோட வந்து ஒட்டின பிறகுதான் இது ஜீவிக்க முடிக்கின்றது. ஸோ அந்த ஸ்பிரிட் சோல் வந்து இந்த மெட்டீரியல் பாடியோட வந்து அதாவது கலக்கிறது. ஸோ இந்த வாழ்க்கையில இருக்கிற வரைக்குமே இது வந்து நன்னிலை அடையறதுக்கான மார்க்கத்தை அது கண்டிப்பாக எடுத்து செல்லணும். அதுதான் வந்து நமக்கு இலக்கு. ஆனா அதை நம்ம வந்து இந்த பௌதிக இயற்கையோட சேரும் பொழுது நிறைய வாட்டி நம்ம மறந்து போயிடுறோம். ஸோ இந்த உலக இயல்பிலேயே நம்ம வந்து கலந்துண்டு நம்மளுடைய ஆக்ஷன்ஸ் எல்லாமே இந்த பௌதிக இயற்கைக்கப்பட்ட சம்பந்தப்பட்ட செயல்களே நாம சதா சர்வ காலமும் ஈடுபடுத்தி கொள்கின்றோம். ஸோ சாங்கியா ரெஃபர்ஸ் டு த பிலாசபி that describes the real nature of the soul. சாங்கியா என்ன சொல்லது, சாங்கிய யோகம் என்ன சொல்கிறது என்றால் ஆன்மாவை பற்றிய ஞானத்தை வந்து சொல்கின்றது. ஸோ ஆன்மாவுடைய இயல்புகள் என்ன, இது எல்லாமே நம்ம இவ்வளவு நேரம் பார்த்தோம் இல்லையா, அது அனைத்துமே சாங்கிய யோகம் தான். therefore wanted to explain, கிருஷ்ணா இப்ப எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புறார். killing the body of his grandfather, he would not be killing the soul. ஆத்மாவை கொல்வது கிடையாது. he explained that all individual persons including Lord himself are eternal individuals. அதாவது பாத்தீங்கன்னா பகவான் பரமாத்மாலிருந்து இந்த குட்டியா ஒரு ஆண்ட், அதாவது எறும்புல இருக்கக்கூடிய அந்த உயிரும் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய நித்தியமான தன்மை அப்படிங்கறது வந்து நாம தெரிஞ்சுக்கணும். சோ ஒரு உயிரை விட்டு ஓர் உடலை விட்டு இன்னொரு உடலை நாம் தரிக்கின்றோம். அது வந்து பாத்தீங்கன்னாக்கா தட் இஸ் இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்டது. ஆனா ஆன்மா என்னைக்குமே நித்தியமானது என்பதை நாம் தெரிஞ்சுக்கணும். சாங்கிய பிலாசபி இஸ் எக்ஸ்பவுண்டட் இன் பாகவதத்துல பாத்தீங்கன்னாக்கா தி ட்ரூ லார்ட் கபிலா, தி இன்கார்னேஷன் ஆஃப் லார்ட் கிருஷ்ணா. ஸோ அவருடைய தாய்க்கு தேவஹூதிக்கு பாத்தீங்கன்னாக்கா அவர் இந்த சாங்கிய பிலாசபியை வந்து சொல்றாரு. ஆக்சுவலி நீங்க 18 days நீங்க அட்டென்ட் பண்ணவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திருப்பீங்க. ஒரு ஸ்லைடு வந்து பாத்தீங்கன்னாக்கா உட்காந்துட்டு ஒரு தாயானவர் பாத்தீங்கன்னாக்கா அந்த நாலேஜை ரிசீவ் பண்றதுக்கு சொல்லியிருப்பாங்க. ஸோ புருஷா த சுப்ரீம் லார்ட் இஸ் ஆக்டிவ், ஹி கிரியேட்ஸ் பை லுக்கிங் ஓவர் த பிரகிருதி. ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சத்தை அவர் கண்டு அவர் வந்து இங்கே அனைத்தையுமே சிருஷ்டிச்சு கொண்டே இருக்கின்றார். So Purusha is the supreme personality actually. So in the Prakriti இயற்கையில பாத்தீங்கன்னாக்கா he is always creating. So எப்படி இது கிரியேட் ஆகுது அப்படிங்கறத பாத்தீங்கன்னாக்கா வேதங்கள் பிரகாரமே பாத்தீங்கன்னாக்கா glanced over nature impregnated with the atomic individuals. அதாவது பாத்தீங்கன்னாக்கா impregnates, அதாவது ஒரு தாயினுடைய கருவுல பாத்தீங்கன்னாக்கா இந்த விதையை வந்து அவர்தான் வந்து உள்ள வந்து கொடுக்கிறார் through serum. அதாவது விந்து வழியாக தான் அது வந்து சேர்கின்றது. இந்த சைக்கிளை நம்ம வந்து கர்ம யோகத்துல படிக்கும் பொழுது பார்ப்போம். சோ வேதங்கள் எல்லாமே பகவானிடத்திலிருந்து வருகின்றது. வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்கு, நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் இருக்கு. வர்ணாசிரம தர்ம பிரகாரம் அந்தந்த சமுதாய பிரிவு தத்தம் கடமைகளை செய்கின்றார்கள். அதனால என்ன நடக்கிறது, பிராமணர்கள் யக்னங்கள் செய்கிறார்கள். யக்னங்களுடைய மகிழ்வினால் பாத்தீங்கன்னாக்கா தேவர்கள் எல்லாருமே நம்ம இந்த சமுதாயத்துக்கு தேவையானது எல்லாமே கொடுக்கிறார்கள். அதுல ஒண்ணு மழை. அந்த மழையினால பாத்தீங்கன்னாக்கா விளைச்சல் உண்டு. விளைச்சல் வந்தால் அதுதான் தானியங்கள். அந்த தானியங்கள் தான் நம்மளுடைய உணவாக நம்ம உட்கொள்கின்றோம். அதை பிரசாதமாக விநியோகித்து நாம சாப்பிடுகின்றோம். அதனுடைய விளைவு பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த ஜீரணமாக அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா விந்துவாக கன்வெர்ட் ஆகி மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு உயிர் வந்து இன்னொரு உடல்ல வந்து பிறப்பதற்கான ஒரு மார்க்கத்தை ஏற்படுத்தி கொள்கின்றது. சோ இதுதான் இது சைக்கிள். இந்த சைக்கிள் பாத்தீங்கன்னாக்கா எப்படி மேலிருந்து கீழே வரதுன்றது இந்த ஆத்மா பாத்தீங்கன்னாக்கா இட் வில் கெட் கன்வெர்டட். மீண்டும் பிறவி வர்றது எப்படின்னாக்கா இந்த ஆத்ம ரூபம் த்ரூ த ரெயின், அதாவது மழையின் ரூபமாக தான் இந்த உலகத்திற்கு வந்து சேருகின்றது அப்படிங்கிறது வந்து வேதங்கள்ல கொடுத்திருக்கக்கூடிய இது. இந்த சைக்கிளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ கிருஷ்ணா ஆஸ் எ ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் பாத்தீங்கன்னா அர்ஜுனர் வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணருக்கு சரணாகதி அடைகின்றார். அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா ஹி இஸ் கிவிங் த நாலேஜ் புத்தி யோகம்
கர்மயோகம், இதை பத்தி எல்லாத்தையுமே அவர் வந்து சொல்ல ஆரம்பிக்கின்றார். டைரக்ட் கம்யூனிகேஷன். லார்ட் சேஸ் one that only who are always engaged in the devotional service out of the transcendental love. ரொம்ப அருமையான ஒரு லைன் இது. ஆக்சுவலி நாம வந்து கடமையை செய்யறோம், கடமைக்காக செய்யக்கூடாது, பக்தி கலந்து செய்யணும். அதுல வந்து அன்பு, கருணை எல்லாம் கலந்து இருக்கும். நீங்க பக்தியோட செய்யும் பொழுது உங்ககிட்ட அன்பு தானாக வரும், கருணையும் தானாக வந்து சேரும். வெறுமனே நம்ம வந்து நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைக்காக செய்வது வந்து நமக்கு என்னைக்குமே முழுமையான பலன் வந்து கொடுக்காது. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒன் ஹூ ஆர் ஆல்வேஸ் என்கேஜ் இன் த டிவோஷனல் சர்வீஸ், பக்தி இதுல வந்து கைங்கரியத்துல யார் ஒருவர் ஈடுபட்டு இருக்கிறார்களோ, எதன் மூலியமாக டிரான்ஸ்டென்டல் லவ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆழ்நிலையான அன்பு, ஆன்மீகத்தன்மை உடைய அந்த அன்பு, பகவான் மேல இருக்கக்கூடிய அந்த பக்தி, he awards, பகவான் will be, அவர் என்ன கொடுக்கிறார், பியூர் நாலேஜ் ஆஃப் டிவோஷன் இன் லவ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானே பாத்தீங்கன்னாக்கா உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு வந்து இந்த ஆத்ம ஞானத்தை வந்து கொடுக்கின்றார். பியூர் நாலேஜ் he gives. அவுட் ஆஃப் வாட், டிவோஷன். நம்ம செய்யக்கூடிய அந்த கைங்கரியத்தினால பாத்தீங்கன்னாக்கா பகவானும் நமக்கு அன்பால நமக்கு அந்த ஞானத்தை வந்து வாரி வழங்குகின்றார். புத்தி யோகம் இங்க சொல்லியிருக்கிறது எதுனாக்கா டிவோஷனல் சர்வீஸ் டு த லார்ட், அதாவது நம்மளுடைய கடமையை வந்து பக்தி கலந்து செய்வது. அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா புத்தி யோகம் ஆகின்றது. அதுல ஞானமும் இருக்கும். சோ நீங்க பக்தி செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி ஞானமும் அதுல வந்து பகவான் வந்து இப்படி எடுத்து செல்லணும்ன்ற அந்த இதுல அந்த ஞானத்தையும் பாத்தீங்கன்னாக்கா கொடுக்கறது பகவான் தான். சோ ஞானம் வந்து நமக்கு மிகவும் முக்கியம். அஜ்ஞானத்திலே நம்ம வந்து எல்லா செயல்களும் செய்யக்கூடாது. ஞானம் என்பது மிகவும் இம்பார்ட்டன்டான ஒன்று. சாங்கியா மீன்ஸ் அனலிட்டிக்கல் டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் த பாடி அண்ட் சோல். ஆத்மாவை பற்றியும் உடலை பற்றியும் தெரிந்து கொள்வதுதான் சாங்கிய யோகம். அதுதான் நாலேஜ், அதுதான் ஞானம் என்பது கூட. சோ நாம படிக்கக்கூடிய ஏட்டுக்கல்வி எல்லாமே பகுத்தறிவு தான். அது இந்த பிரபஞ்சத்துல நாம உயிர் வாழ்வதற்கு தேவையான ஒரு இது. ஆனா இந்த இதுதான் வந்து உண்மையான ஞானம் அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நாம யாரு, நாம எங்க எப்படி வந்தோம், எதுக்காக இருக்கோம், இங்க என்ன செய்யணும், நம்மளுடைய இலக்கு என்ன, அப்படி எல்லாத்தையுமே புரிந்து கொள்வதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சாங்கிய யோகம். அனலிட்டிக்கல் ஸ்டடின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து ஒரு பிசிக்ஸ் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதாவது இயற்பியலை நம்ம எடுத்து படிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் ஒரு ஃப்ளோ எடுத்துட்டு வருவாங்க. இப்போ ஒரு ஒளி வந்து இந்த இதுல கான்வெக்ஸ் லென்ஸ், கான்கேவ் லென்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் எல்லாம் நாம கூட வந்து சின்ன வயசுல படிச்சிருப்போம், ஸ்கூலுக்கு போய் படிச்சிருப்போம் இல்லையா. ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா தமிழ்ல எனக்கு அது கான்வெக்ஸ் லென்ஸ், கான்கேவ் லென்ஸ்னா என்னன்னு தெரியாது. ஸோ அந்த ஃபோக்கஸ் த லைட், ஒரு இலக்குக்கு கான்வெக்ஸ்னா அது ஒரு ஃபோக்கஸ் பாயிண்ட் வச்சு நம்ம அதன் மேல ஃபோக்கஸ் பண்றது. கான்கேவ் லென்ஸ் விரிஞ்சி பண்றது, அதாவது ஃபோக்கல் லென்த்தை வந்து இன்க்ரீஸ் பண்றது. இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஒரு பர்டிகுலர் டிஸ்கிரிப்ஷன், எப்படி இந்த உடல்ல இந்த ஆன்மா பாத்தீங்கன்னாக்கா என்னென்ன செயல்பாடுகள் அப்படிங்கறது தான் நம்ம வந்து படிக்கின்றோம். இந்த உடல்ல ஆன்மாவுடைய பொசிஷன் என்ன, ஆன்மா எவ்வாறு நம்ம ஐடென்டிஃபை பண்றோம், அதனுடைய பண்புகள் எல்லாம் என்ன, அவன் எவ்வாறு இந்த உடலுக்கு வருகின்றான், எங்கே செல்கின்றான் அப்படிங்கிறது, அதனுடைய டிரான்ஸ்மைக்ரேஷன் எப்படி நடக்கிறது, இது எல்லாமே வந்து சாங்கிய யோகம் இது வரைக்குமே நம்ம படிச்சது. சோ இதை வந்து நம்ம பக்தி கொண்டு நாம செய்யும் பொழுது, அன்பால நம்ம செய்யும் பொழுது அது வந்து பாத்தீங்கன்னாக்கா புத்தி யோகம் ஆகி விடுகின்றது. சோ இந்த ஞானத்தை புரிந்து கொண்டு நாம செய்யக்கூடிய கடமையை வந்து பக்தி கலந்து செய்யறது தான் வந்து புத்தி யோகம் அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுக்கணும். சோ புத்தி யோகம் என்றாலே கர்மங்களை செய்வது எதுல, கிருஷ்ண உணர்வில், அதாவது பக்தி உணர்வில் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். By such transcendental engagement, one achieves all transcendental qualities automatically and by the grace of Lord, and thus his liberation is complete in itself without his making extraneous endeavors to acquire knowledge. So ஒருத்தர் பக்தி கலந்து செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அவங்களுக்கு என்ன ஞானம் வரணுமோ அது பகவான் உள்ளுக்குள்ள இருந்து கொடுத்துட்டே இருப்பார். ஸ்பெஷலா போய் நம்ம வந்து இதுக்காக நாலேஜ் அக்வயரிங் செஞ்சுக்கணும்ன்ற அவசியமே கிடையாது. இப்ப நீங்க எல்லாரும் கூட வீட்டுல பக்தி வந்து பண்ணிட்டு இருப்பீங்க. அதுக்கான விளைவு தான் நீங்க இப்ப இந்த பகவத்கீதா கிளாஸ நீங்க அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. பகவானும் இந்த ஞானத்தை வந்து நான் அதாவது பாத்தீங்கன்னாக்கா நான் ஒரு டீச்சரா இங்க உட்காந்து ஒரு கருவியா உட்காந்து உங்களுக்கு எல்லாருக்கும் இதை எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இருக்கக்கூடிய ஞானத்தை உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். அவ்வளவுதான். இது நானா சொல்றது கிடையாது. பகவான் என்ன சொல்லியிருக்காரோ அதை அப்படியே நம்ம புரிஞ்சுண்டு அடுத்த வாளுக்கு நம்ம வந்து சொல்றோம். சோ நாம எதுவுமே இங்க செய்யறது கிடையாது. எவ்ரிதிங் ஹஸ் பீன் டேக்கன் கேர் பை ஹிம்.
அவர் நம்ம ரூபத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னொருத்தருக்கு இந்த ஞானத்தை வந்து கொடுக்கின்றார். இது ஒரு விதம். சில பேருக்கு ரியலைசேஷன் பாத்தீங்கன்னாக்கா உள்ளுக்குள்ள இருந்தே அது வந்து புரியக்கூடிய தன்மைக்கு வந்து எடுத்துட்டு போகும். அது பக்தியில நிறைய ஹையஸ்ட் லெவல் போகும்பொழுது அவர்களால் உணர முடியும். அங்கே வந்து பரமாத்மாவே அந்த ஞானத்தை அவர்களுக்கு கொடுக்கிறார். ஸோ புத்தி யோகம் இஸ் தேர்ஃபோர் டிரான்சென்டல் குவாலிட்டி ஆஃப் த ஒர்க் தட் வி பர்ஃபார்ம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதை பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக தன்மை உடையது, ஆழ்நிலை தன்மை உடையது தான் வந்து நாம செய்யக்கூடிய கர்மங்கள். ஒருவர் அந்த நிலையில எடுத்து செல்லும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அதுதான் புத்தி யோகம். சோ பக்தி கலந்து நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா புத்தி யோகத்தின் கீழே வர்றது. அது நமக்கு விதிக்கப்பட்ட கடமையாக இருக்கணும். நேஹாபிக்ரமநாஸ்தோஸ்தி பிரார்த்தியாய்வாயோ ந வித்யதே ஸ்வல்பமப்யஸ்ய தர்மஸ்ய ராயதே மகாதோ பயஹாத். இது ரொம்ப உன்னதமான ஸ்லோகம். ஸ்வல்பமப்யஸ்ய தர்மஸ்ய, அதாவது கொஞ்சமா நம்ம செய்யக்கூடிய தர்ம காரியம், தர்மமாக செய்யக்கூடிய ஒரு காரியம் பிற்காலத்துல ஒரு நம்ம பெரிய ஆபத்துல இருந்து நம்மளை என்னைக்குமே அது ரட்சிக்கிறது அப்படிங்கிறது தான். வெரி நைஸ் ஸ்லோகம் இது. நீங்க கண்டிப்பா நீங்க இதை வந்து மனனம் பண்ணணும். திஸ் இஸ் த எண்டிவர். நாம செய்யக்கூடிய ஒரு செயல், there is no loss or diminution. எந்த அழிவோ குறைவோ ஏற்படாது. அண்ட் லிட்டில் அட்வான்ஸ்மெண்ட் இன் திஸ் பாத். அதாவது பக்தியில நாம வந்து ஒருத்தர் வந்து முன்னேறும் பொழுது இந்த பாதையில பாத்தீங்கன்னாக்கா நாம செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட பிற்காலத்துல நம்மள பெரிய ஆபத்துல இருந்து நம்மளை வந்து ரட்சிக்கின்றது. நாம செய்யக்கூடிய புண்ணிய காரியங்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தி கலந்த செயல்கள் அனைத்துமே நமக்கு பிற்காலத்துல ஒரு பேரழிவிலிருந்து நம்மளை வந்து ரட்சிக்கின்றது. எனி ஒர்க் பிகன் ஆன் த மெட்டீரியல் பிளேன் ஹேஸ் டு பி கம்ப்ளீட்டட். இது நம்ம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். நாம எடுத்த காரியம் இந்த பௌதீக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட செயல் எதுவாக இருந்தாலுமே அது இங்கேயே முடிவுறுகின்றது அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதர்வைஸ் த ஹோல் அட்டெம்ப்ட்ஸ் பிகம்ஸ் ஃபெயிலியர். இதை எடுத்துட்டு போய் மீண்டும் நம்ம வந்து ஆன்மீக உலகத்துல நம்ம வந்து அந்த மெட்டீரியலிஸ்டிக் வேலை செய்யறோமா? கண்டிப்பாக கிடையாது. சோ இந்த உலகத்திலேயே நம்மளுடைய தொடர்பு வந்து துண்டிக்கப்பட்டு விடுகின்றது. ஒரு ஃபேமிலியில என்ட்ரு ஆகிறோம், ஒரு தாயாகவோ ஒரு தந்தையாகவோ ஒரு மகனாகவோ நாம் இருக்கோம் இல்லையா? ஆனா இந்த உலகத்தை விட்டு நாம் சென்ற பிறகு அந்த ஃபேமிலியோட கனெக்டிவிட்டி வந்து துண்டிக்கப்படுகின்றது, இங்கேயே முடிவுறுகின்றது அப்படிங்கிறத வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். அங்கே சென்ற பிறகு ஒன்லி ஆத்ம ரூபம் மட்டும்தான், வேறு ஒரு குடும்பத்துக்கு நம்ம செல்கின்றோம். சோ அப்ப வந்து ஒரு புதுசா ஒரு தாய் தந்தை என்பது நமக்கு வருகின்றார்கள். அது நம்மளுடைய கர்மங்களுக்கு ஏற்றவாறு இது ஒரு பர்டிகுலர் தாய் தந்தையை நாம வந்து பெறுகின்றோம். சோ இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. இஃப் சம்ஒன் கிவ்ஸ் அப் செல்ஃப் கிராட்டிஃபிகேட்டி, அதாவது பாத்தீங்கன்னா சுயபுலன் திருப்தியை யார் ஒருவர் வந்து விட்டு, அதாவது அதை கொடுத்துடுறாங்களோ, வேண்டான்னு ஒதுக்கின்றாங்களோ, அதே மாதிரி பக்தி உணர்வுல வந்து அவர்கள் முன்னேறி செல்கின்றார்களோ, தென் ஃபால்ஸ் டவுன் ஆன் அக்கவுண்ட் ஆஃப் நாட் கம்ப்ளீட்டிங் இஸ் ஒர்க். அதாவது அந்த பக்தி உணர்வை வந்து முழுமை அடையாமல், அதாவது பிரம்ம நிலையை அடையாமல், சமாதி நிலையை அடையாமல் அவர்கள் சென்றால் மீண்டும் வந்து இந்த உலகத்திற்கு வருவார்கள். So what loss is there on his part and what one can gain if performs the material activities perfectly. So இது வந்து இந்த பாகவதத்துல வந்து ஃபர்ஸ்ட் கேண்டோ 5th சாப்டர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்றாங்க. சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா even in Christianity also, what profit a man if he gain the whole world yet suffers the loss of his eternal soul. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நாம செய்யக்கூடிய செயல்கள், someone who gives up all the fruitive actions கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, if they live and only work in the consciousness of the God, கண்டிப்பாக அவர்கள் தவறி இந்த இடத்துல மீண்டும் வந்தாலும் கூட அவர்கள் எங்கே விட்டு சென்றார்களோ அந்த கைங்கரியங்களை அங்கிருந்தே அவர்கள் வந்து முன்னேறி செல்வார்கள். ஸோ அவர்கள் மீண்டும் இந்த உலகத்திற்கு வராத அந்த மார்க்கத்திற்கு அவர்களை தங்களை எடுத்து செல்வார்கள். அதனாலதான் சொல்பமா நம்ம கொஞ்சமா பண்ண எந்த ஒரு தர்மமும் எங்க விட்டுட்டு போனோமோ அங்கிருந்துதான் நம்ம வந்து தொடருவோம். ஸோ ஆனா மீண்டும் வந்து ஸ்கிராச்ல இருந்து நம்ம எப்படி பௌதிக இயற்கையில சம்பந்தப்பட்ட செயல்கள் எல்லாமே குழந்தையாக வந்து மீண்டும் எல்லாமே எடுத்து மீண்டும் முடிக்கிறோமோ அந்த மாதிரி கிடையாது. தர்மம் ஆத்ம ரூபத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்க விட்டோமோ அங்கிருந்து தான் நம்ம வந்து தொடர்கின்றோம். ஸோ மெட்டீரியல் ஆக்டிவிட்டிஸ் அண்ட் தேர் ரிசல்ட்ஸ் எண்ட் வித் த பாடி. ஆனா பக்தி உணர்வு பாத்தீங்கன்னாக்கா கேரிஸ் த பர்சன் அகெயின் டு த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் ஆஃப்டர் லூசிங் திஸ் பாடி.
இந்த உடலை விட்ட பிறகு கூட வேறு உடலை எடுத்துக்கொள் செல்லும் பொழுது அது மீண்டும் வந்து எங்கே விட்டதோ அங்கிருந்தே அது வந்து தொடங்குகின்றது. அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் வந்து ஒரு நல்ல ஃபேமிலியில வந்து பிறக்கிறதுக்கான மார்க்கம் கிடைக்கிறது. ஸோ நான் இதோட இந்த சாப்டரை வந்து இங்கே நிறுத்துறேன் நான். ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் வீக் ஃப்ரைடே வி வில் கண்டினியூ அண்ட் கம்ப்ளீட் த செகண்ட் சாப்டர். ஏன்னா இது ரொம்பவுமே பெருசா இருக்கு, முடிக்க முடியல. நீங்க இந்த 40th ஸ்லோகம் வரைக்குமே நீங்க படிங்க. டவுட்ஸ் ஏதாவது இருந்தா யூ ப்ளீஸ் புட் இட் இன் த சாட் ஸோ தட் நான் உங்களுக்கு அதனுடைய எக்ஸ்பிளனேஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பா உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றேன் நான். ஓகேங்களா? இதோட நான் இந்த